25 ఏళ్ల క్రితం గంగిరెడ్డి చెల్లెలు పెద్దిరెడ్డికి, పెద్దిరెడ్డి చెల్లెలు గంగిరెడ్డికి ఇచ్చి కుటుంబార్పుడి వివాహం చేసుకున్నారు. గత 20 ఏళ్లుగా రెండు కుటుంబాలు మధ్య గొడవలు చీడిపోయిండ్లే. ఇప్పుడు పెద్దిరెడ్డి కూతురు గంగిరెడ్డి కొడుకుకి, గంగిరెడ్డి కూతురు పెద్దిరెడ్డి కొడుకు ఇచ్చి మళ్ళీ కుటుంబార్పుడి పెళ్లి చేసుకోండ్లా. ఇదంతా మనకు ఆనందం కదా. ఆనందం ఊరి జనాల దగ్గర నూకేసిన 1 ఎకరాలు ఏడబోతాయన భయంతో భర్త శత్రువులు మళ్ళా బంధువులు అయిపోతుంటారు. ఇలాంటి పెళ్లి నిలుపుతాయంటావా? అసలు ఈ పెళ్లి జరుగుతాయంటావా? ఊరుకోండి, పెద్దిరెడ్డి కొడుకు వస్తా ఉంటారు. బా పెళ్లి కొడుకు ఏ మామూలు భోజనాలు చేశారా? చేసినాగానే మీ నాయన ఎక్కడ? నాయన మా అమ్మమ్మ ఆచారం ప్రకారం ఇంటికాడ హోమం జరిపిస్తున్నారు. హోమంట పెళ్లి కొడుకు తనకు కాబోయే భార్యకి సారి పంపాడు. సో మీరందరూ బయటకెళ్తే నాకు టెన్షన్ గా ఉంది. డోంట్ వరీ, కిరణ్ నీకోసం పెట్రోల్ బంక్ దగ్గర వెయిట్ చేస్తున్నాడు. మనం ఇక్కడి నుంచి ఎస్కేప్ అయితే విజయవాడ ఎయిర్పోర్ట్ లో 7 AM కి ముంబై ఫ్లైట్, ముంబై నుంచి 11 AM కి కెనడా ఫ్లైట్. ఆ తర్వాత మీరు ఎక్కడున్నారో ఎవరికి తెలీదు. ఇదంతా జరుగుతుందంటావా? మీ ప్రేమ సక్సెస్ అవుతుందని నాకు పూర్తి నమ్మకం ఉంది. మిగతాదంతా దేవుడే చూసుకుంటాడు. పద పెళ్లి కుమార్తెను తీసుకురండి. దేశరాజం బ్రహ్మణ బ్రహ్మణ సురామాన సుర్వణోదీత సాధనం కిరణ్యవర్ణాం హరిణి సువర్ణ రజవజ్రాం చంద్రాం కిరణి లక్ష్మి సాత వేదోమం. రెండవ పెళ్లి కుమార్తెను తీసుకురండి. పెళ్లి కూతురు కనిపించట్లేదు. మన రెండు కుటుంబాల ఆస్తుల కోసం నా జీవితాన్ని పెట్టుబడిగా పెట్టలేక, నేను ప్రేమించిన వాడికి దూరం అవ్వలేక మీ అందరికి దూరంగా వెళ్లిపోతున్నాను. ఈ రెండు కుటుంబాలు ఎప్పుడు కొట్టుకుని చేస్తూనే ఉంటాయి. పీట్ల మీద ఆగిపోయిన ఈ అమ్మాయి పెళ్లి జరగాలంటే ఏ దేవుడో దిగి రావాలి. ఈ సిటీలో సెంటర్ ఆఫ్ అట్రాక్షన్ డి బ్రదర్స్ చైర్మన్ ధనంజయ్. వీడి లైఫ్ అంబిషన్ ఈ సిటీకి మేయర్ అవడం. అందుకోసం ల్యాండ్ కబ్జా, లిక్కర్ మాఫియా, రియల్ ఎస్టేట్ దందా, ఎక్కడ సంపాదనకు స్కోప్ ఉందో అక్కడ వీడి చూపడింది. వీడి తమ్ముళ్ళు దామోదర్, దివాకర్ అన్నతో బ్లడ్ నే కాదు నేచర్ కూడా పంచుకున్నారు. ఇప్పుడు కార్పొరేషన్ ఎలక్షన్స్ ముగిసాయి, కావలసిన కార్పొరేటర్స్ అందరినీ కొనేశాడు. అపోజిషన్ పార్టీ సపోర్టర్ ఒక్కడ మాత్రం లొంగలేదు. ధనంజయ్ మేయర్ అవ్వటం అవ్వకపోవటం ఆ ఒక్కడి చేతిలోనే ఉంది. కార్పొరేటర్ మహేంద్ర గారు ఆడి పెళ్లం పెట్లు మన చేతిలోనే సేఫ్ గా ఉన్నారన్నా? వీడు జీహెచ్ఎంసీకి వచ్చి నీకే ఓటేస్తాడులే. ఇయ్యకపోతే ఫ్యామిలీ మొత్తానికి ఒకటే ఓటు. వేసేస్తాడు ఎట్లన్నా? జాగ్రత్త రే, వాడి ఎట్టి పరిస్థితుల్లో మిస్ అవ్వకూడదు. నువ్వేం టెన్షన్ పడకన్నా, ఇక నువ్వు మేయర్ అయిపోయినట్టే ప్రమాణ స్వీకారానికి పొందూరు కథ తొడుక్కొని రెడీగా ఉండన్నా. ఇక ఈ దెబ్బతో హైదరాబాద్ సిటీలో నిన్ను కొట్టేవాడలేడన్నా. ఒకడు పంపిస్తే రావడానికి నేను మీలాగా పెంపుడు కుక్కను కాదు బే. టైగర్, యంగ్ టైగర్, మీరు కిడ్నాప్ చేసిన కార్పొరేటర్ ని, అతని ఫ్యామిలీని నాకు అప్పచెపితే నేను బయలుదేరతా. అప్పచా, నీకు అప్పలుగా ఇచ్చేయడానిక ఇంత పెద్ద సెటప్, ఇంతమంది రౌడీలు ఏసేయండిరా. ఎంట్రీ ఎప్పదు అప్పుడు కూడా నేను అడిగిన ఆశపడరా పాత్ర, ఎనకు రొమ్మ సంతోషమా ఇక్కడ.
அதனால உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து ஒரு டீ சாப்பிட்டு ஒண்ணா உட்காந்து சகஜமா பேசி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டு அவங்க என்கிட்ட ஒப்படைச்சேன்னு வையன், ஹாப்பியா எல்லாரும் வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். இல்ல முடியாது கிடையாதுன்னு என்கிட்ட சண்டைக்கு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் என் காலை பிடிச்சாலும் கூட என் கைய பிடிச்சாலும் கூட வேற எதை பிடிச்சாலும் வேற எதை பிடிக்கணும்டா, நான் உங்ககிட்ட ஃப்ரெண்ட் ஆக மாட்டேன்டா. உன் கூட எங்களுக்கு என்னடா ஃப்ரெண்ட்ஷிப், போடு. நீ ரொம்ப பிடிவாதக்காரனா இருக்கப்பா. சாரி, நீ சொன்ன மாதிரியே அந்த டீய குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு எல்லாரும் போயிடலாம். ஆஃபர் கொடுக்கும் போதே நீ ஏத்துக்கிட்டு இருந்தனா அது நம்பிக்கை. முடியாதுன்னா கருமாதி ஆயிடுவீங்க. இவ சொன்னா கேக்குற ஜாதி இல்லடா. இப்ப பாருங்க, நான் சேஃப். இப்ப போடுங்கடா அவன. நீ வா, மூடிட்டு உட்கார். பொறுஞ்சுது. தம்பி, ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட். நீங்க வந்த வண்டி மட்டும் இல்ல, பாக்க புல்லட் மாதிரி இருக்கீங்க. பாக்குறதுக்கு புல்லட் மாதிரி இருப்பேன்டா நானு, ஆனா இடிச்சதுக்கு அப்புறம் தான்டா தெரியும் புல்டோசர். வேட்டையாடுற புலி மாதிரி இருப்பானா? அவன் எனக்கு வேணும், அவன் எனக்கு வேணும்டா. இவனுக்கு அவன் யாருன்னு தெரியுமா? சொல்லு, உனக்கு என்ன வேணும்னாலும் தரேன், என்னோட சொத்துல பாதி தரேன். ஏமா அவன சொல்லு. எவன போட்டு குடுக்கறதுக்கு நான் ஒண்ணும் உன் இன்ஃபார்மர் இல்லடா. உன் பொலிட்டிக்கல் கரியரே பிளாஸ்ட் பண்ற டிரான்ஸ்பார்மர்ரா நானு. நீ யாருன்னு சொல்லு. நான் யாருன்னு உனக்கு தெரியணும்னா நீ லைஃப்ல ரெண்டு விஷயத்த இழக்கணும்டா. நம்பர் ஒன், நீ ரொம்ப ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற உன்னோட மேயர் பதவியை இல்லாம பண்ற, ஆல்ரெடி செஞ்சிட்டனாத. நம்பர் டூ, மரியாதைக்கு பெர்ஃபியூம் அடிச்சு வச்சிருக்கே உன்னோட ஸ்டேட்டஸ். உன் ஸ்டேட்டஸ அழிக்கிறேன் பாரு. தில்ல இருந்தா வா, போடா. உன் நேரம் நல்லா இல்லாதப்பவோ இல்ல எனக்கு எரிச்சலா இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்து பாப்பேன். அது வந்து எங்க அம்மா போன்டா. ஹலோ அம்மா. நேரத்துக்கு நல்லா தூங்குறமா, இப்ப கூட தூக்கத்துல தான் இருக்கேன். இப்போ இந்தியால மத்தியானம் 12னா யுஎஸ்ல ராத்திரி 12 தானமா? ஆமால. இந்தியாவோட பட்டப்பகல யுஎஸ் கூட எப்பறா கனெக்ட் பண்ண? சும்மாரா. சரிடா கண்ணா, நீ தூங்கு. குட் நைட் அம்மா. எங்க கூட நாலு நாள் ஜாலியா இருக்க போறேன்னு சொல்லிட்டு இப்ப என்னடா புதுசா ஒரு கதை சொல்ற? அம்மா கிட்ட யுஎஸ்ல இருக்கேன்னு ஏன்டா போய் சொல்ற? எல்லாருக்கும் ஊர்ல சொந்தக்காரங்க இருந்தா எங்களுக்கு ஊரே சொந்தம் தான்டா. நான் என் ஸ்டடிஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு யுஎஸ்ல இருந்து திரும்பி வந்தப்ப என்ன ரொம்ப விரும்புற என் ஊர்ல ஒரு பண்டிகையை கொண்டாடினாங்க. உந்தன் புகழை பாடும் இது மதியினை கொண்டு விதி விதியினை மாற்றிடும் கடவுளின் செயல் என உணரும் உன் ஒருவனை என் நிலையிலும் இந்த உலகினை காத்திட வேண்டும் நிதமும். கண்ணா மின்னாலே ஜன்மின் சினையிலே
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? மாப்பிள, ஊருக்குள்ள எத்தனை சம்பந்தம் வந்தாலும் சரி, உன் முடிவுக்காக தான் நாங்க காத்துட்டு இருக்கோம். என்னப்பா இதெல்லாம்? எல்லாரும் நீதான் மருமகனா வரணுங்கறாங்க. உன் கல்யாணம் உன் இஷ்டப்படியே நடக்கட்டும். சொத்து இருக்கிறது பிரஸ்டேஜ், உன்னை இந்த ஊர்ல மாப்பிள்ளை ஆக்குறது பெரிய பிரஸ்டேஜ். பாரு தம்பி, எங்கள யார் வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணாலும் சந்தோஷம், ஆனா உங்க சம்பந்தம் மட்டும் எங்களை தாண்டி வெளியே போக கூடாது. அது உங்க கையில தான் இருக்கு. என் கையில என்னங்க இருக்கு? எல்லாம் எங்க அம்மா கையில தான் இருக்கு. அவங்க யார கை காட்டுறாங்களோ அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எங்க அம்மாக்கு எப்போ வாக்கு கொடுத்துட்டேன். நீ சொல்லுமா, இவங்க எல்லாம் யார் சம்பந்தம் உங்களுக்கு வேணும்? எனக்கு இந்துதான் வேணும். இந்து வேற யாரும் இல்ல, என் மொறப்பொண்ணுதான். எங்க அப்பா கூட பிறந்த ஒரே பொண்ணு எங்க அத்தை ஸ்ரீவல்லிய. அவரோட சின்ன வயசு சிநேகிதன் தனஞ்சயனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. எங்க அத்தைக்கு பொண்ணு பிறந்த உடனே எங்க வீட்டுக்கு மருமக பிறந்துட்டான்னு ரெண்டு குடும்பமும் சந்தோஷமா இருந்தாங்க. போயிட்டு வரோம் அண்ணி. வாமா போலாம். நான் வரமாட்டேன், நான் அத்தை கூட தான் இருப்பேன். பரவாயில்லம்மா, ஒரு ரெண்டு நாளைக்கு இங்க இருக்கட்டும், அப்புறம் வந்து கூப்பிடுறீங்க அண்ணி. சரி வரமா. ஐயா, உங்க தங்கச்சி போன கார் ஆக்சிடென்ட் ஆயிருச்சுங்க ஐயா. அண்ணி, அம்மா இல்லாத என்ன உங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டே. காலம் மாறினாலும் மனுஷங்க மாறினாலும் என் பொண்ணு நீங்க மருமகளா ஏத்துக்கணும். இந்து என்னைக்கு பிறந்தாலும் அன்னைக்கு என் வீட்டு மருமகள் ஆயிட்டா. அண்ணில இருந்து இந்து எங்க அம்மா ஒரு அத்தைய போல இல்லாம அம்மா போல பாத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு என்னாச்சுன்னா, உங்க மச்சான பஞ்சாயத்து தலைவரா ஜெயிக்க வச்சா ஊர் மக்களுக்கு பட்டம் வாங்கி தரதா சொன்னீங்க. உங்க மேல இருந்த மரியாதையால உங்க மச்சான ஜெயிக்க வச்சோம். இப்ப அவர் அந்த நிலத்தை பிரைவேட் கம்பெனிக்கு வித்துட்டாரு. விவசாயம் பண்றவனோட கண்ணு ஆகாயத்தை தான் பாக்குமா, ஆனா தப்பு பண்ணவன் கண்ணு பூமியை தான் பாக்கும். இனி பிரசிடண்ட் ஆகிறதுக்கு உனக்கு யோகியதை இல்ல, ராஜினாமா பண்ண. தங்கச்சி புருஷனை கூட பார்க்காம அவமானப்படுத்தினவும் புருஷனுக்கும் இந்த ஊருக்கும் இந்த தனஞ்சயா யாருன்னு காட்டுறேன். இந்து பிறந்த அன்னைக்கு என் வீட்டு மருமகள் ஆயிட்டா. அப்பா, ஊரை விட்டு போனதுனால மாமா நம்ம எல்லாரையும் மறந்து போயிட்டாரு. உங்க தங்கச்சி இறந்ததுல நீங்களும் மாமாவை மறந்து போயிட்டீங்க. ஆனா தான் நாத்தனாருக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை அம்மா மறக்கலையே. அம்மா வாரத்துக்கு பின்னால இருக்கிற அர்த்தம் நீ தானப்பா. அப்புறம் ஏன் அம்மாவை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? மருமகளே பொண்ண கேட்க போறேன். மாப்பிள, வாங்க மாமா வாங்க. மாப்பிள, என்ன அற்புதம், என்ன அதிர்ஷ்டம். ஃப்ரெண்ட்ஸ், இவரு என் மாமா, ஊர்ல ரொம்ப பெரியவர். மாமா, இவங்க எல்லாம் கார்பரேட்டருங்க. ஆனா உட்காருங்க உட்காருங்க மாமா உட்காருங்க. சொல்லுங்க மாமா, என்ன விசேஷம்? என்ன இருக்குப்பா, எல்லாம் பேசிக்கிட்டே தானே. உன் மாமா பையனுக்கு உன் பொண்ண கேக்கலாம்னு வந்திருக்கோம். உண்மையா? உண்மையா மாமா? டேய் திவாகர், தாமோதர், எல்லாரும் வாங்க வாங்க. டேய் தம்பிங்களா, என்னோட மாமா எல்லாத்தையும் மறந்து என் வீட்டு பொண்ண அவர் வீட்டு மருமகளாக்கிக்க வந்திருக்காரு. மாமா, என் கூட சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு என் வீட்டுக்கு வந்ததுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? எழுந்திரியா. என்னையா ராமச்சந்திரையா, ஊர்ல எல்லாரும் முன்னாடியும் வச்சு என்ன நீ அவமானப்படுத்தின, இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்க? ஓ, நான் மேயர் ஆக போறேன், அந்த பதவியை பார்த்தா இல்ல, உன் ஊரையும் உன்னையும் மொத்தமா விலைக்கு வாங்குற அளவுக்கு இருக்கிற என் பணத்தை பார்த்தா, இந்த சிட்டில செலிபிரிட்டிஸும் எனக்கு இணையாகாம இருக்கிற என்னோட ஸ்டேட்டஸ் சிம்பிள் என்னோட பொண்ணு, அந்த ஸ்டேட்டஸ் முன்னாடி உன் ஸ்டேட்டஸ் எங்க? நீ எல்லாம் என் காலு கடியில. இத பாருங்க, மரியாதை பேசுங்க சொல்லிட்டேன். இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு உங்க ஊரு தனஞ்சயலடானா? டி பிரதர்ஸ் சேர்மன், இந்த ஊரோட வருங்கால மேயர். இனிமே நீங்க தலை குனிஞ்சுகிட்டு வெளியே போகடா. அப்புறம் அடுத்த நாள் எனக்கு யூஎஸ் போற வேலை இருக்குன்னு சொல்லி நான் இங்க வந்துட்டேன். எங்க அம்மாக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்கும் எங்க அப்பாக்கு ஏற்பட்ட அவமானத்தை போக்கணும்னாலும் கூட இந்து எங்க வீட்டு மருமகள் ஆகணும். சொல்லுடா, அடுத்த ப்ராஜெக்ட் வர வரைக்கும் நாங்க சும்மா தான் இருப்போம். போன் ப்ராஜெக்ட் செட் பண்ணிடலாம். இப்ப எங்கடா போறதே? தன்னோட ஸ்டேட்டஸ் ஃபீல் பண்ற அவரோட பொண்ணு அதான் என் முறை பொண்ண மீட் பண்ணணும். உன் காதல சொன்னாலே போதும், அது நிறைவேற்றவனு எல்லாரும் சொல்றாங்க. அதனால நான் உன்கிட்ட ஒன்னு கேக்குறேன். நான் காதலிக்கிறவரு எங்க இருக்காரு, என்ன பண்றாருன்னு எதுவுமே தெரியல. வீட்டுல வேற சம்பந்தம் பாக்குறாங்க. அவரையும் என்னையும் நீதான் ஒண்ணு சேர்க்கணும். எங்க காதல நீதான் காப்பாத்தணும். அக்கா, பெரியப்பா கூப்பிடுறாங்க.
தீர்காயுஷ்மான் பவ. ஐயரே, இப்பெல்லாம் எங்களுக்கு நேரமே சரியில்லாம இருக்கு. எங்க அண்ணனுக்கு மேயர் பதவி வந்து அப்படியே ஓடி போச்சு. அது உங்க தப்பு இல்லங்க. உங்க அண்ணனோட ஜாதகத்துல ஒரு மோசமான கிரகம் வந்திருது. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த ரியாக்ஷன். மோசமான கிரகம்னா அவந்தா? அப்படி இருக்கும் போது அவளை கல்யாணம் பண்ணிக்க போறவன் முன்னாடி எவனாவது என் பொண்ண காதலிச்சானா அவன் நாக்க பிடிங்க வார்னிங் தருவேன். அதே என் பொண்ணு எவனையாவது காதலிச்சா அவனை கண்ட துட்டமா வெட்டி போட்டுருவேன். அப்படிதானம்மா? இந்து இங்க ஏரோபிக்ஸ் கிளாஸ்க்கு வருவான்னு சொல்லியிருந்தாங்க. அவளை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுறேனே. ஓகே மச்சான். அடிப்பான் பத்து வருஷமா அண்ணன் வீட்டு உப்பு சாப்பிட்டுட்டு அவங்களை அடி வாங்குறது தப்பு இல்ல. அப்பதான் ஒரு வாட்டி சொன்ன புரியாதுடா. அண்ணனுங்களுக்கு இவன் தாங்கிற விஷயத்த நம்ம சொன்னா தானே தெரியும். நாம சொல்ல மாட்டோமே. எல்லாரும் சத்தியம் பண்ணுங்க. என் முறப்பொண்ணு இப்படி இருந்தா சூப்பர்ரா. பாத்தியாடி, நம்மள பார்த்த உடனே பசங்க வாக்கிங் ஸ்டைல் எப்படி மாத்திட்டாங்கன்னு. இவனுங்களை பார்த்தோன்னே பொண்ணுங்க இவனுங்க மேல விழுந்துருவானுங்கன்னு நினைப்பேன். அவளோ பேசிட்டு அவளே போய் விழுந்துட்டா. நம்மளுக்கு நேரம் நல்லா இருந்தா எல்லா பொண்ணு இந்த மாதிரி விழுப்புல இருக்க. நீங்க சேஃபா தாங்க இருக்கீங்க. என்ன பிடிக்கலையா நீ? இதுல என்னங்க தப்பு இருக்கு? மேல இருந்து கண்ணாடி பொம்மை விழுந்தா ஓடி போய் பிடிக்கிறது இல்ல? அதே மாதிரி ஒரு அழகான பொண்ணு கீழே விழும்போது வந்து பிடிக்கிறதுல என்னங்க இருக்கு? என்னடா அவளுக்கு இப்படிதான்டா. பொண்ணுங்க எப்ப கீழே விழுவாங்க அவளை பிடிக்கலாம் பாத்துட்டு இருப்பீங்க. ஏய், கொஞ்சம் ஓவரா தான் பண்ற தெரியுதா? கேரட் மாதிரி இருந்துட்டு ஏன் கவலை பிடிக்கிறேன் பத்தி தெரியாதுடா உனக்கு. மறுபடியும் உன எங்கயாவது பாத்த போடே. நடு ராத்திரில மூணு வந்து மூணு பீர போட்டு உன் வீட்டுக்கு வருவண்டே. ஒரு நாய் விட்டு கடிக்க வைக்கிற அடிக்க வேண்டிய. தனஞ்சயன் பொண்ணு எங்க இருக்காங்க மேடம்? இப்பதான் வெளியில போட்டு. அப்படின்னா இப்ப வெளியில என்ன சண்டை போட்டது முறை பொண்ணு கூட இல்லையே. எங்க மாமனார் வீடு ஒரு தடவை செவரி இருக்கு வச்சு என் முறப்பண பாத்துட்டு வந்துடுறேன். சின்ன வயசுல என் முறப்பண்ணு எவ்வளவு அழகா இருக்கா, இப்ப எப்படி இருக்கான்னு தெரியலையா. லட்சுமி சின்னம்மா ரூம்ல பால் வச்சிட்டு வரேம்மா. சின்னம்மா ரூம்னா என் முறப்பண்ணோட ரூம். OneTamilMV.vin. அவ குளிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். வந்த டைம் கரெக்ட் தானே? முறை பொண்ணு ஹலோ. ஹாய் பாக்கியா, ஐ லவ் யூங்க. பரணி, உனக்கு எத்தனை தடவை சொல்றது நான் யாரையும் காதலிக்க மாட்டேன்னு. எனக்கு லவ்லாம் பிடிக்காதுப்பா. ப்ளீஸ்ங்க, அப்படிலாம் சொல்ல கூடாதுங்க. என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கீங்களா? காதல்னால பிடிக்காத ஒண்ணையில சிக்க வைக்கிறேன். என்னடி சீக்கிரமா அவளை பாத்தியாடா? எப்படி இருக்கா சொல்லு? சக்கரை பொங்கல் மாதிரி இருக்கடா. உன் இந்து மயிலாப்பூர் காலேஜ்ல தான் படிக்கிறானடா. அப்ப நாளைக்கு அந்த காலேஜ்ல போய் சேர்ந்துடலாம். இப்ப ஏன்டா உனக்கு உடனே சீட்டு கொடுக்க? படிக்கிறதுக்கு தான் சீட்டு தேவை, சைட் அடிக்கிறதுக்கு ஒன்னும் தேவையில்ல. வாங்கடா போலாம்.
ஹலோ. புரிஞ்சுக்கிறது இந்த பாக்கியத்தை லவ்ல விட வைக்கிற ஆம்பள இந்த காலேஜ்லயும் இல்ல வரவும் மாட்டான். இவ எங்க இங்க என்னோட மொத்த காதலையும் இந்த கிஃப்ட் பேக்ல பேக் பண்ணி வச்சிருக்கேன். புடிச்சிருந்தா நீயே வச்சுக்கோ. புடிக்கலாம் மூஞ்சல் அடிச்ச மாதிரி சொல்லிடு. அதை விட்டுட்டு எனக்கு நோன்னு சொல்லிடாதமா. வாணனா இல்ல ஊவன்னு நினைச்சேன். அதெல்லாத்தையும் விடுங்க. நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு சொல்லுங்க. காலேஜ் வரது படிக்கவா இல்ல லவ் பண்ணவா? கண்டிப்பா உன்னை பார்க்க தாண்டி வந்திருக்கான். பாய்ஸ் எஸ் பாஸ் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் போய் செக் பண்ணுங்க. அவங்க புக்ஸ்ல உள்ள ஒவ்வொரு பேஜையும் அவங்க போன்ல இருக்கிற ஒவ்வொரு மெசேஜையும் செக் பண்ணுங்க. யார் யாரை லவ் பண்றாங்கன்னு ஃபுல் டீடைல்ஸ் எனக்கு வேணும். மொத்தமா தூக்கிட்டு போய் கும்முனு கும்மிறோம். கம் ஆன் மூவ். ஓகே பாஸ். ஏமா புக் அத போய் 9849224343 எதுக்கு எதுக்கு அது பாயிண்ட் போட வெச்சுக்கோ. நெக்ஸ்ட் ஸ்டாப் இட். இத காலேஜ் நினைச்சீங்களா இல்ல வேற ஏதாவது பப் நினைச்சீங்களா? டேய் நீ என்னடா இங்க பண்ணிட்டு இருக்க? அது சரி. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? மார் தெரியற மாதிரி ஷர்ட்டும் தோட தெரியற மாதிரி ஷார்ட்ஸ் ஒண்ணு. கிங் காலேஜுக்கு வந்து என்னைய கமெண்ட் பண்றியா? யாரா நீ? யாரா? He is the head of anti-lover squad. Anti-lover squad? Anti-lover squad? Anti-lover squad? Yes. உங்க காலேஜ்ல பாஸ் परसेंटेज குறஞ்சி லவர்ஸ் परसेंटेज அதிகமாயிடுச்சுனே கம்ப்ளைன்ட் வந்ததால மேல இருந்து எங்க அனுப்பி வச்சிருக்காங்க. இன்னையில இருந்து இந்த காலேஜ்ல க்ளவர்ஸ் தான் இருக்கணுமே தவிர லவர்ஸ் னு இருக்க கூடாது. எதுக்காகனா I hate love stories. Same to same. என்ன மாதிரி இருக்கானே? நடா கரெக்ட்டா சடா? ரொம்ப கரெக்ட்டா. சோ, நாலல இருந்து அரை ஒரு Dressல காலேஜ் வந்தீங்கனா அவங்க எல்லாரும் கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிடுவேன். நோ ஷார்ட் Dress, நோ ஸ்லீவ்லெஸ். எனக்கு எல்லாம் மறைஞ்சிருக்கணும். ஆனா இதே காலேஜ்ல ஒரு பொண்ண தேவத மாதிரி பாவட தாவணியில சுத்திட்டு இருக்கவே. அந்த பொண்ண பேர் என்ன? பாக்கியம். ஆ எஸ், அதே பாக்கியம் தான். அந்த பொண்ண பார்த்து திருந்துங்க. அதாவது அந்த பொண்ண எக்ஸ்போசிங் எப்படி பண்ணனும்னா பார்த்து பார்க்காத மாதிரி, காமிச்சு காமிக்காத மாதிரி, அந்த இடுப்பு ஏரியா மட்டும் தெரியணும். சோ பேசி எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து அந்த பொண்ண மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, இடுப்பு மட்டும் காட்டுங்க. அந்த பாக்கியம் தான் என்ன மட்டும் ஃபாலோ பண்ண சொல்லுங்க. எங்க காலேஜ்ல நீ ரூல்ஸ் போடுறது? ஐ கம்ப்ளைன்ட் டு தி பிரின்சிபல். சொல்லுங்க போடே. அவனுக்கு ஏதாவது லவ் ஸ்டோரி இருந்தா அவனையும் நாங்க தூக்குவோம். சோ ஷேவனோ நாலு பேரை கூட்டிட்டு வந்து ஹாட்டி லவ் ஸ்குவாட்னு சொல்லி நம்ம ஸ்டூடண்ட் கிட்ட சண்டை போடுறான். அப்படியாமா? ஆமாமா, அவன் சொன்னது கரெக்ட் தான்மா. நம்ம காலேஜ்ல ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் லவர்ஸா மாறிட்டு இருக்காங்கன்னு மேல இருந்து வந்த ஆர்டர்ஸால அவனை ஆன்டி லவர் ஸ்குவாட் இறக்கி இருக்கோம். எந்த காலேஜ்ல இல்லாதது நம்ம காலேஜ்ல மட்டும் இருக்கு சார். அது ஜியோ கவர்மெண்ட் ஆர்டர். இது என்னோட ஜியோ. போமா, கோ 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 கோ. என்ன சார் உண்மையிலேயே மேல இருந்து ஆர்டர்? ஆர்டராவது மண்ணாங்கட்டியாவது. அவன் நேத்து எங்க வீட்டுக்கு வந்தான். என்ட்ரிய இவ்வளவு ஷார்ப்பா கொடுத்துருக்கீங்க, யாருப்பா நீங்க? என்ட்ரி மட்டும் இல்ல சார், நாங்களும் ஷார்ப்பு தான் சார். வெரி குட். என்னப்பா வேணும்? சிம்பிள் சார், எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்க காலேஜ்ல ஒரு வேலை வேணும். எங்க காலேஜ்ல வேலையெல்லாம் இல்லையாப்பா. பரவாயில்ல சார், ஏதாவது ஒரு வேலையை கிரியேட் பண்ணி நாங்களே உள்ள வந்துடுறோம். சேலரி வேண்டாம், சர்வீஸ் ஃப்ரீ. ஏன்ப்பா இப்படி? நான் உங்க காலேஜ்ல ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணணும் சார், அதுக்காக. வாட் ஆர் யூ டாக்கிங்? நீ ஒரு பொண்ணை கரெக்ட் பண்றதுக்காக நீயாவே ஒரு ஜாப் கிரியேட் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரிக்ட் பிரின்சிபல் எங்கிட்டயே சொல்றியா? கெட் அவுட் ராஜா. என்னடா வாழ்க்கை இது? சின்ன வயசுல இருந்து திருடின, போராட்டம் பண்ண, ரவுடிசம் பண்ண, கொலை கூட பண்ண, ஃபைனலா மந்த்லி மெயின்டெனன்ஸ்க்காக கொலையை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சேன். ஏதோ கொஞ்சம் ரிஃப்ரெஷ் பண்ணலான்னு கிரைம் ஸ்டோரியா இருக்கிற லைஃப் லவ் ஸ்டோரியா மாத்தலாம்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு லவர் வேணும்ல சார்? ஆமாமா வேணும் தான். ஆனா நீங்க பிரின்சிபல்ஸ் மாத்திக்காத ஒரு பிரின்சிபல் உங்களை விட அந்த பக்கத்து காலேஜ் பிரின்சிபல் எவ்வளவு மேல் தெரியுமா? அவரை மணியால் அடிச்சா மெனி ஜாப்ஸ் கொடுப்பாரு. அங்க பத்மாவதினு ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணுக்கு லைனை போட்டுட்டு நான் அப்படியே வாழ்ந்துறேன் சார். கொஞ்சம் இருப்பா. இவ்வளவு குவாலிட்டிஸ் இருக்கிற உன்னை நான் எதுக்காக அந்த காலேஜுக்கு அனுப்ப போறேன்? யூ ஆர் அப்பாயிண்டட் இன் மை காலேஜ். ரொம்ப தேங்க்ஸ் சார். இருந்தாலும் இப்படிப்பட்டவனுக்கு நம்ம காலேஜ்ல ஏன் சார் ஜாப் கொடுத்தீங்க? அந்த பத்மாவதி வேற யாரும் இல்ல, என் பொண்ணு. ஹாய் இந்து, எப்படி இருக்கு? கனடால புது கொடுத்தனும். வெரி ஹாப்பி. ஹாய் இந்து, எவ்வளவு தூரம் வந்திருக்கு உங்க லவ் ஸ்டோரி? அவங்க போனுக்கு என்ன ட்ரை பண்ணாலும் ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்ல. வீட்ல வேற சம்பந்தம் பாக்குறாங்க. என் லவ் சக்சஸ் ஆகுமா இல்லையான்னு பயமா இருக்கு. டோன்ட் வரி, உன் லவ்ல ஹானஸ்டி இருக்கு. டெஃபினட்டா நீ லவ் பண்ணவன் உனக்கு கண்டிப்பா கிடைப்பான். டோன்ட் லூஸ் யோர் ஹோப். ஹோப் இஸ் ஒன்லி திங் ஐ ஹவ். பை பூர்வி. பை.
ஹலோ ஹலோ நான் இந்த பேசுறேங்க உங்களுக்கு அவரோட போன் நம்பர் இல்ல அட்ரஸ் ஏதாவது அம்மா அவரை பத்தி எனக்கு தெரியாதுன்னு எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்றதே ப்ளீஸ் ஆக்சுவலி அது என்னோட லைஃப்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இங்க எங்க வேலை எங்களுக்கு படம்டா அடிக்கடி போன் பண்ணி எங்களை டிஸ்டர்ப பண்ணாத அவரை பத்தி தெரிஞ்சா நானே உங்களுக்கு போன் பண்ணி சொல்றேன் அப்பா உடனே இந்த போன் நம்பரை மாத்திறணும் இல்லனா இவ டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பா உன்ன பத்தியே நினைச்சிட்டு இருக்க என்கிட்ட நீ எப்ப வர போற நம்மள ஒரு தடவை மண்ணை திங்க வச்சார்னு ஃபீல் பண்ணோம்ல ஆமா அண்ணனை பாத்தியா பச்சை காயை எப்படி சாப்பிடுறாருன்னு என்னண்ணே நாங்க எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடும் போது நீங்க பச்சை காயை சாப்பிடுறீங்களே அண்ணா உங்களுக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும்ல எனக்கு மேயர் பதவி கூட தான் பிடிக்கும் கிடைச்சதா அத கிடைக்காம பண்ணவன் எனக்கு கிடைக்கிற வரைக்கும் இந்த பச்சை காய் தான் சாப்பிடுவேன் நான் அவ சொல்ல போறது இல்ல அவ கடிக்க போறது இல்ல அப்ப லைஃப் லாங் அடடு பச்ச காய்கறி தானா அண்ணனை இவ்வளவு விமர்சப்படுத்துறவ அவ அங்க என்ன பண்ணிட்டு இருக்கானோ This is our sector let me get it with you with my lecture This is our sector let me get it with you with my lecture yeah வந்த ஒரே நாள்ல இந்த லக்கு மாத்திட்டானே கார்த்திக் சார் உங்களுக்கு என்ன வருண் இமேல உனக்கு கோவமா ரென்னால என்கிட்ட சரியா பேச கூட மாட்டேங்கற என்னாச்சு உனக்கு சாரி லாவண்யா வெளிய காதலிக்கலாம்னு பார்த்தா அப்பாவோட ப்ராப்ளம் காலேஜ்ல லவ் பண்ணலாம் பார்த்தா ஸ்குவாடோட ப்ராப்ளம் அதுக்கு தான் சொல்றேன் நம்ம பிரிஞ்சிரலாம் இவ்வளவு நாள் காதலிச்சிட்டு இப்ப பிரிஞ்சிரலாம்னு சொன்னா எப்படிடா இடியட் ஒரு பொண்ண காதலிச்சிட்டு டீப்பா பழகிட்டு இப்ப பிரியறேனா எப்படிடா என் முன்னாடி வாடா சார் என்னடா இவ்வளவு நாள் இந்த பொண்ண லவ் பண்ணிட்டு திடீர்னு வந்து பிரேக்அப் பண்ண சொன்னா அவ நிலமை என்னடா ஆகும் கொஞ்சமா யோசிச்சாடா சார் நீங்க ஆன்ட்டி லவர் ஸ்குவாட் தானே ஆமாடா நான் ஆன்டி லவர் ஸ்குவாட் தான் ஆனா உங்களை மாதிரி உண்மையா லவ் பண்றவங்கள நான் பிரிக்க மாட்டேன்டா எங்க லவ்ல விழுந்து படிப்பு கோட்டை விட்டுருவீங்களோங்கிற பயமே தவிர கூல் டவுன் டா கார்த்திக் கூல் டவுன் கல்யாணத்துக்கு முன்னாடி கிடைக்கிற காதல் ஒரு அற்புதமான ஃபீல் டா கல்யாணத்துக்கு அப்புறம் காதல் காதலே கிடையாது அது ஒரு அட்ஜஸ்ட்மென்ட் அவ்வளவுதான் அப்படியா அதனாலதான் ரியல் லவர்ஸ் நான் என்கரேஜ் பண்ணுவேன் நாளைக்கு உங்க பேரண்ட்ஸ்ல எந்த பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க வேணும்னா உங்க ரெண்டு பேருக்கு நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் தேங்க் யூ சார் carry on my boy kartik sir ungala da kartik sir engada pona da nikave mattinga kartik sir neenga college la irukra ellarkittum pesringa enna thavara ye appadi avanga kitta pesuradhu vera unga kitta pesuradhu vera neenga love pathi indha alavukku stronga pesringa na இதாவது பொண்ண பார்த்து இம்ப்ரஸ் ஆயிட்டீங்களா இப்ப இல்லங்க நான் 7th படிக்கும் போதே ஒரு பொண்ண பார்த்து இம்ப்ரஸ் ஆயிட்டேன் 7th படிக்கும் போதே ஆமாங்க அப்ப பாத்தீங்கன்னா நான் JRK மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருந்தேன் அங்க தாங்க ஒரு பொண்ண பார்த்து மயங்கி போயிட்டேன் நானும் அதே ஸ்கூல்ல தான் படிச்சேன் யார் அந்த பொண்ணு அந்த பொண்ண உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்ங்க அப்ப நீங்க அஞ்சு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் கங்கா ஆ ஷ்ரவணி லதா இல்லங்க பதுமதி ஐயோ இல்லவே இல்லங்க அதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு பத்தாம் கிளாஸ் படிக்கிறதுக்காக ஆதம்பாக்கம் ஹைஸ்கூல்ல ஜாயின் பண்ணா நானும் அவ கூடவே அங்க ஜாயின் பண்ணிட்டேன் பாக்கியா அப்படியா நானும் 10th அங்கதான் படிச்சேன் அங்க கூட உங்களுக்கு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் ரேகா சுரேகா சந்திரலேகா சித்ரலேகா இவங்க யாரு இல்லனா வேற யாருங்க நீங்க எப்ப சொன்னாலும் நாலு பேரோட பேரை தான் சொல்றீங்களே தவிர அஞ்சாவது பொண்ணோட பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்களே அஞ்சாவது பொண்ணா அது நான் தானே என்னாச்சு பாக்கியம் இவ்ளோ பரபரப்பா இருக்க நீ இந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தரை பார்த்து நான் இம்ப்ரஸ் ஆயிட்டேன் நீ இம்ப்ரஸ் ஆயிருக்கியா ஆமாண்டி 7th படிக்கிறதுல இருந்தே என்ன ஃபாலோ பண்றாராம் யாரடி அந்த லக்கி ஃபெல்லோ சோ பாய்ஸ் அண்ட் गर्ल्स அவர்தா ஹ கிவனா வா சொல்ற என்ன காலேஜ்ல யாரையுமே பார்க்காத பாக்கியத் கிட்ட 7th கிளாஸ் 10th கிளாஸ்ல கதை சொல்லிட்டு இருக்கே நீ காலேஜுக்கு வந்தா ஆன்டி லவர் ஸ்குவாடாவா இல்ல பொண்ணுங்களை இம்ப்ரஸ் பண்றதுக்கு நான் உங்களை இம்ப்ரஸ் பண்ணல நீங்க ஃபீல் பண்றீங்க போல ஏய் அவ ஐஸ் போல உடனே கரஞ்சிருவா நான் கொள்ள மாதிரி குறைய மாட்டேன் உனக்கு தில்ல இருந்தா என்ன இம்ப்ரஸ் பண்ணடா பார்க்கலாம் ஏய் மச்சான் உனக்கு வொர்க் அவுட் ஆகாம பாக்குறியா என்ன பாக்கே இப்படி ஒரு பிரச்சனை நீங்க ஃபோர்ஸ் பண்ணதனால தான் நான் ஃபிளாஷ் பேக் உங்ககிட்ட ஓபனா சொன்னேன் சின்ன வயசுல நான் இம்ப்ரஸ் ஆன பாக்கியத்துக்கு மேல ஏன் ஆசை வளர்த்துக்கிட்டேன் ஆனா என் பாக்கியத்துக்கு காதல்ல வெறுப்புனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உங்க ஃபீலிங்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து ஏன் ஃபீலிங்ஸ் நான் கொன்னுட்டங்க நீங்க கூப்டோ நான் ஏன் உங்ககிட்ட பேசாம இருக்க சொல்லுங்க ஏதாவது ஒரு வீக் மொமெண்ட்ல உங்களுக்கு பிடிக்காத எதையா சொல்லி நீங்க டிஸ்டர்ப ஆயிடுவீங்களோங்கற ஒரு பயம்தாங்க ஆனா நீங்க என்ன பண்ணீங்க உங்க ஃப்ரெண்ட விட்டு என்ன திட்ட வச்சிங்களே நான் ஹர்ட் ஆயிட்டேன் பாக்கிய மேடம் ஐம் ரியலி ஹர்ட் கார்த்திக் சார் நீங்க எனக்காக யாருக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கதேவல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே
தாலி கட்டி நம்ப வச்சிடலாம். ஆனா காதலிச்சோன்னு தாஜ்மஹால் கட்டினா கூட இந்த உலகம் நம்பாதுங்க. ஏய், உனக்கு லவ்னா பிடிக்காதுல்ல? எனக்கு சின்ன வயசுல சிக்கன் கூட தான் பிடிக்காது. இப்போ சிக்கன் இல்லாம சாப்பிடுறதில்ல. சீசன் மாறுற மாதிரி விருப்பங்களும் மாறும். இங்க பாரு, எனக்கும் கார்த்திக்கும் நடுவுல 100 விஷயம் இருக்கும். எங்களுக்கு நடுவுல நீ வராத. கார்த்திக் சார், ப்ளீஸ் நீங்க ஹர்ட் ஆயிடாதீங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்க. அதே பாக்கியா என்ன பத்தி இவ்வளவு நாளா மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு எனக்கு கொஞ்சம் டென்ஷன் இருந்துச்சு. நீ தேவையில்லாம அவளை சொரிஞ்சு விட்டு அவளை வெறுப்பேத்தி விட்டுட்ட. என் மேல ஒரு நல்ல இம்ப்ரெஷன் வர அவளை இஷ்ட பாத்தியா? எனக்கு தெரிஞ்சு இந்நேரம் அவளுக்கு என் மேல லவ் ஆங்கிள் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அப்புறம் பாக்கலாம். నవ్వులు విసిరేసి రాకాసి రాకాసి నన్ను రబ్బర్ బంతిల ఎగరేసి అచ్చ తెలుగు ఆడపిల్లలా కొత్త కొత్త ఆవకాయలా చున్ను ముక్క మాటతోటి ఉక్కు లాంటి పిల్లగాన్ని తిప్ప మాకే కుక్క పిల్లలా అచ్చ తెలుగు ఆడపిల్లలా కొత్త కొత్త ఆవకాయలా నువ్వు లేని జీవితం రంగులేని నాటకం దప్పగున్న ఉప్పు లేని సాపకూర వంటకం నువ్వు లేని జీవితం బైకు లేని ఎవ్వనం గర్ల్స్ లేని పప్పులోన కప్పు డాన్స్ చెయ్యడం గుండె బట్టలు అవ్వడం అప్పడం విరగడం நாங்க
அஹா சுட சுட பிரேக்கிங் நியூஸ் பாக்கி நம்ம கார்த்திக்காக காலேஜ் ஃபுல்லா தேடிட்டு இருக்காரா இது பாக்கி முன்னாடி உன் இமேஜ் டேமேஜ் பண்ண ட்ரை பண்ணா ஒரு மூஞ்சி டயட் கோக்குக்கு டைட் Dress போட்ட மாதிரி இருப்பா அவள என்னடா பண்றது நான் இங்க வந்திருக்கிறது பாக்கியத்துக்காகன்னு தெரிஞ்சதுன்னு வையன் கரண்ட் கம்பியில சிக்கின காக்கா மாதிரி அடிச்சுக்கிட்டே செத்து போயிடுவாடா அப்பாவ மூஞ்ச பாக்கணுமே அப்படின்னா பாரு உன் பிளான் எல்லாத்தையும் பாக்கியத்துக்கிட்ட போய் சொல்ற உங்க ரெண்டு பேர் லவ்யூ பிரேக்அப் பண்றாரு இந்த ப்ளீஸ் நான் ஒரு ஏம்காக கஷ்டப்பட்டு போட்டு வச்சிருக்கிற பிளான நீ சதச்சிராத ப்ளீஸ் இந்த கொஞ்சம் புரிஞ்சுக்கோ ப்ளீஸ் உன் ஃபேஸ்க்கு செட் ஆகலடா இந்த கார்த்திக் சார் ஏன் இப்படி இருக்கீங்க என்னாச்சு உங்களுக்கு இந்த காலேஜ்ல எனக்கு யார் எதிரி பாக்கியம் வேற யாரே இந்து அப்படிப்பட்ட இந்து என்ன பண்ணா தெரியுமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஐ லவ் யூன்னா அப்படியே நானும் உன மாதிரி ஷாக் ஆயிட்ட பாக்கியம் ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபிகர் நல்லா தான இருக்கா கமிட் ஆகுங்கறாங்க அதுக்கு என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது எதுக்காகனா காதலிக்கிற பொண்ணு கிட்ட பார்க்க வேண்டியது மனசே தவிர அவ ஃபிகர் இல்ல என் மனசுல யார் இருக்கானே அழகான மனசு இருக்கிற பொண்ணுக்கு தான் தெரியும் இன்னொரு விஷயம் பாக்கியம் காதலிக்கிற பொண்ண பார்க்க வேண்டியது மனசாலே தவிர கண்ணால இல்ல அந்த கார்த்திகோட விஷயம் முழுசா வெளிய வந்துருச்சு அவ காலேஜுக்கு வந்த நேரத்துல தெரியா ஆமா உனக்கு கார்த்திக் பத்தி என்ன தெரியும் கார்த்திக்க பார்க்க வேண்டியது கண்ணால இல்ல மனசால பார்க்கணும் என்னாச்சுடி உனக்கு பேசிக்கா நான் ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா நீ எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எதையும் பண்ண முடியாது ஏனா இந்த கதையில நான் ஹீரோ அவ ஹீரோயின் நீ ஹீரோயினோட ஃப்ரெண்ட் கரெக்டர் மட்டும்தான் ஃப்ரெண்ட் கரெக்டர் ஃப்ரெண்ட் கரெக்டரா இருக்கணுமே தவிர தாவலாத கேசட்டெல்லாம் போட்டன் பையன் அப்புறம் இந்த ஹீரோ வில்லன் வேஷம் போட வேண்டியிருக்கான் அப்புறம் உன் கேரக்டருக்கு ஒரு என்ட்ரி கார்டு போட வேண்டிதான் இங்க பாரு உன் கேரக்டரை பத்தி பச்சையா தெளிவா கிளாரிட்டியா சொல்லணும்னா இங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இங்க ஃபர்ஸ்ட் நைட் கட்டல் மேல பூவை தூவி வைக்கிறது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அழகா பக்குவமா பாத்துக்கிறது ஒரு ஆயாவ மாதிரி அதனாலதான் உன் கேரக்டர்ல ஃபுல்லா இன்வால்வ் ஆகி அப்படியே வாழ்ந்துறேன் கார்த்திகா உன்னை அடிச்சுட்டு போக சுனாமி ஏதாவது வரணும்டா இங்க பாருங்க சார் இப்போதைக்கு உங்க தம்பி கோமால இருந்து வரமாட்டாரு நீங்க வீட்டுக்கு கூட்டு போயிருங்க என் தம்பிய இங்க இருந்து கூட்டிட்டு போகணும்னா அவனை அடிச்சவன் கிடைக்கணும் என்னைக்கு விட்டு கொடுத்துடாது ஜாக்கிரத சொல்லுமா யாருமா உன்ன இரிட்டேட் பண்றது அவனை அப்பளம் அப்பளம் மாதிரி நொறுக்கிறான் இவன் இனிமே நம்ம பொண்ணு மட்டும் இல்ல பொண்ணுங்கனாலே பயப்படணும் வெப்பன்ஸ் எடுக்கலாம் டோட்டல் ஃபேமிலி ஏன்டா இவங்கட்டே பிரச்சனை பண்றாங்க என்னடா ரொம்ப நாள் கழிச்சு என்ட்ரி குடுக்குறீங்க ரேஸ்னா ரன்னிங் ரேஸ் எங்கள யார் முதல்ல உங்களை வந்து தர்றாங்களோ அவங்க தான் ஜெயிச்ச மாதிரி இதோ நான் தொட்டுட்டேன் நான் தான் ஜெயிச்சேன் வாங்கட போலாம் என்கிட்ட இந்த மாதிரி கேவலமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா மூஞ்சி எகிரிடும் மேட்டர் என்னன்னு சொல்றா அது ஒண்ணு இல்லனே ஒரு பாப்பா உன்னை அடிக்க சொல்லி அனுப்பிச்சது யாரா அந்த பாப்பா ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் இல்லன்னா சொல்ல மாட்டோம் நீங்க அடிக்க கூடாது
ஓகே வாடா. டேய் கரெக்ட்டா மாட்டنا பாத்தியா? அவ மேல நமக்கு இருக்கிற ரிவெஞ்ச் மொத்தத்தையும் தீத்துக்கலாம். நாங்க ரெடி. டேய் அவர் கொடுத்தாலும் யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்களா? இந்த வாட்டி நாங்க எல்லாரும் சேர்ந்து வரோம்டா. போடுங்கடா. பாக்கியம் பாக்கியம் கார்த்திக்கு இந்துவ லவ் பண்ணலன்னு அவ ஆட வச்சு அடிச்சிட்டு இருக்கா. நீயும் நானும் செவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து லவ் பண்ணது உண்மையா இருந்தா இவங்க ஒருத்தவங்க கூட காலேஜ் கேட் தாண்ட கூடாது. இந்த கரெக்டர் யாரா புதுசா? இதனடா லவ் ஆங்கிள் ட்ரையாங்கிளா இருக்கலாம் இல்லையா? நம்ம 10th ஸ்டாண்டர்ட் லவ் சக்சஸ் ஆகணும்னா இங்க இருக்குறவங்க எல்லாம் அடிச்சு எழும்போட. நீயாமா அவன உஸ்பேத்ர? அவன பத்தி உனக்கு என்னமா தெரியும்? அவன் மட்டும் எழுந்தாண்டு வெச்சுக்க. என்ன மூணு வாட்டி எந்திரிக்கிறா? கார்த்திக் ஒருத்தர கூட விடாத. இந்த ரியாக்ஷனுக்கு தான்டா நான் அந்த ஆக்சனை கிரியேட் பண்ணனே. இப்ப ஆரம்பிக்குது பாரு உண்மையான ஆக்சன். இப்ப உனக்கு சாட்டிஸ்ஃபைடாமா கார்த்திக்? நீ எனக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவ, எத்தனை பேர் வேணும்னாலும் எதிர்ப்ப. ஐ லவ் யூ கார்த்திக். நம்மமா எவ்வளவு அடிச்சு கிக் ஏற மாட்டீங்கதா? இதுல எங்கடா இருக்குது கிக்கு? நாம போட்ட ஸ்கெட்ச்ல பாகியம் வந்து ஐ லவ் யூ சொன்னா பாத்தியா, அங்க இருக்குதுடா கிக்கு. அத பார்த்து இந்து வைத்தறிச்சல் பட்டா பாத்தியா, அங்க இருக்குதுடா கிக்கு. அட கஷ்டத்துல இருந்தாலும் சந்தோஷத்துல இருந்தாலும் நடுவுல இந்து பிரச்சனை இருக்கு. தேவையில்லாத பொண்ணுங்க வச்சதுல தலையிட கூடாதுடா. அவ பொண்ணு இல்லடா, எப்பவும் எரிஞ்சுகிட்டு இருக்கிற இஸ்திரி பொட்டி. வாடி வா, நீ சரியான டைம்க்கு தாண்டி என்ட்ரி கொடுத்துருக்க. பாகியான லவ் பண்றத சொன்னதுக்கு இந்த மாதிரி ஆயிட்டனா? உண்மையான விஷயம் தெரிஞ்சா நீ என்னலாம் ஆவடி? நான் காலேஜுக்கு வந்ததே அவளை கவுக்கிறதுக்குதான். அவளை கவுத்துட்டு அவங்க அப்ப கிட்ட கிரிக்கெட் ஃபுட்பாலுக்கு அப்படின்னு கேம் ஆடிட்டு அவன் என் காலை புடிச்சு இந்த பூமியில நீ பாக்கியம். அது அது வந்து நாளைக்கு விநாயக சதுர்த்தியில அதுக்கு பாக்கியம் லவ்யூங்கிற டிராமாக்கு ரிஹர்சல் பாத்துட்டு இருக்கான். இல்லடா பாக்கிய பிரேஸ் கூட எக்ஸ்பிரஷன் பேஸ்ல ஈரன் வைப்பு கூட கொடுக்கலாம். விநாயக சதுர்த்தி முடிஞ்சு 6 மாசம் ஆக போகுது. விநாயக சதுர்த்தி இல்லைன்னா விஜயதசமி, நீ பாய முடி. நாடகம் இம்பார்ட்டண்டா இல்ல பண்டிகை இம்பார்ட்டண்டா பாக்கியம்? உன் நாடகத்தை நீ நிறுத்துறியா? எங்க அப்பாவோட ஃபுட்பால் விளையாட போறியா பாக்கியம்? எங்க அப்பாவை தரை கவ விட போறியா பாக்கியம்? எங்க அப்பாவை யாரு நினைச்ச? வாசல்ல அவருக்காக எத்தனை பேர் கியூ நிப்பாங்க தெரியுமா? அப்படிப்பட்டவரே இப்படி எல்லாம் பேசுவ? ஹலோ மரணி, சொல்லுங்க பாக்கியம். ஒருத்த வலையில விழுந்த உன் காதல நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன். ஐ லவ் யூ இந்து. இவனுக்கு நீதான் கரெக்ட். பாக்கியம் பாக்கியம் என்னடா நீ ஹீரோ? அவ ஹீரோயினா? எங்கடா உன்னோட ஹீரோயின்? இவள மட்டும் இல்ல, நீ எவ்வளவு காதலிச்சாலும் நான் இப்படிதான் கெடுத்து விடுவேன். உனக்கு லைஃப்ல லவ் அண்ட் மேரேஜ் ரெண்டுமே இல்லாம பண்ணிடுவேன். வர நன்றே. டேய் என் கைக்கு கிடைச்ச என் பாக்கியத்தை இல்லாம பண்ண இந்த ராட்சசி என்னடா பண்ணலாம் சொல்லுங்க. திடீர்னு கிட்ட நாங்க என்ன சொல்றோம்? என்னடா பண்ணுவ? இன்னொன்னு போடணும்னா ஒரு பீர் எக்ஸ்ட்ரா போடுவ. ஹலோ KFC நாயுடு சார், அப்புறம் என்ன விசேஷம்? தேங்க்யூ வெரி மச், தேங்க்யூ வெரி மச். குட் நியூஸ். ஆமா இந்து, Facebook நாயுடு சாரோட பையன் உன்னை Facebookல பார்த்து ஃபிளாட் ஆயிட்டானா?
KFC கூட சம்பந்தம் வச்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசமா. பரவாயில்லடா, அண்ணனுக்கு இந்த சந்தோஷமா கிடைச்சதே. சாரிப்பா, நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அண்ணனுக்கு இந்த சந்தோஷமும் போச்சா? நாம எதிர்பார்த்தாலும் கிடைக்காத கோடிஸ் வரங்க. அவங்க மூட்ல இருக்கும் போதே நாம மூணு முடிச்சு போட்டுக்கணும். சொல்லுங்களடா. எனக்கு KFC சிக்கன் ரொம்ப பிடிக்கும். எனக்கு எப்ப கல்யாணம் வேணுமோ நான் அப்பா சொல்றேன். இங்க பாரு, எங்க கிட்ட சொல்றதுக்கு அவ வெக்கப்படலாம். அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கமா? ஓகே அங்கு. அவ்ளோ நல்ல மேட்ச் பாத்துட்டாங்க, ஏன் நீ மிஸ் பண்ற? நான் ஆல்ரெடி நான் ஒருத்தர காதலிக்கிறேன். நீ காதலிக்கறியா? யாரடி அவன்? அவன் வந்து அவன் யாரனா? அவன் வேற யாரோ இல்ல, நம்ம காலேஜோட ஆன்டி லவர் ஸ்குவாட் கார்த்திக். இதென்ன ட்விஸ்ட்? அண்ணனுங்களுக்கு தான் பிரச்சனையா? இது புது பிரச்சனையா இருக்கே. கார்த்திக்க நீ ஏன் லவ் பண்ற? கார்த்திக் என்ன பயங்கரமா காதலிக்கிறா. நானும் ஆல்மோஸ்ட் அப்படிதான். இங்க காதலுக்காக கார்த்திக் இங்க வீட்டு ஆட்களை எதிர்த்தா அவனதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஒருவேளை இங்க வீட்டு ஆட்களுக்கு கார்த்திக் பயந்துட்டானா, இங்க வீட்டுல பாக்குற மாப்பிளைக்கே நான் பிக்ஸ் ஆயிடுவேன். அவனுக்கு பயம் எவ்வளவு பயங்கரமா இருக்குங்கறத காமிக்கிறான். டேய் சாகித், அண்ணா இப்ப எனக்கு தேவையா பதவி கிடைக்க விடாம பண்ணவல்ல, என் பொண்ணு கைய புடிக்கணும்னு நினைக்கிறவன். காலேஜ்ல ஆன்டி லவர் ஸ்குவாட் கார்த்தி ஆவன். அவன் பாடியில ஒண்ணுமே மிச்ச கூடாது. இனி இந்த ஃபேமிலியை கடவுளால மட்டும் இல்ல, என்னாலையும் காப்பாத்த முடியாது. கார்த்திக் லவ் பண்றேன்னு ஏண்டி டிராமா பண்ண? இது எனக்கு அவன் மேல இருக்கிற வில்லனி ரிவெஞ்ச். என்னடா ஆக்சன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஏய் என்னடி உன் ஓவர் ஆக்சன்? அது நான் எங்க அப்பா கிட்ட பண்ணேன். உன் மேல எனக்கு லவ்னு அவர்கிட்ட சொன்னேன். உனக்கு என்ன பைத்தியமா? ஸ்கெட்ச். நான் யாரையாவது காதலிக்கிறேன்னு தெரிஞ்சா எங்க அப்பா அவன் கைய கால உடைச்சு போட்டுருவாரு. அப்பாடி, உங்க அப்பா நான் அவ்வளவு பெரிய ஆளா? பெரிய ஆளுதான். எங்க அப்பா யாருன்னு தெரியுமா? தி பிரதர்ஸ் சேர்மன் தனஜெயன். என்னடி சொல்ற? அவரு பாக்கியத்தோட அப்பா இல்ல? உனக்கு லவ் மட்டும் இல்ல, பிரெயினும் போயிடுச்சு. பாக்கியத்தோட அப்பா ஆர்எம்பி டாக்டர். ஆர்எம்பி டாக்டரா? எங்க அப்பா பத்தி என்ன நினைச்சிருக்க? அவருக்காக வாசல்ல கியூல நிப்பாங்க தெரியுமா? அப்படின்னா இவதான் என் முறப்பண்ணா? எனக்கு தெரியாமலே இவ பாக்கியத்தை சைட் ட்ராக்ல வச்சு இவ இப்ப மெயின் ட்ராக்குக்கு வந்துட்டா. சூப்பர். என்னடா வாய்ஸ் சைலண்ட் ஆயிடுச்சு? இப்ப வர ரவுடிங்க உன ஒண்ணு இல்லாம ஆக்க போறாங்க. அவனுங்க அடிப்பானுங்கன்னு அடி வாங்குவானா? வர சொல்றேன். உன் கதை முடிஞ்சிருண்டா? முடிஞ்சிருச்சுல. நான் கோவத்துல கொடுத்த முத்தத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. என்னடா அந்த தடுசை ஆளுங்க எங்களை போட்டு அடிக்கிறானுங்க மச்சான். క్లారిటీ వచ్చాక ఇంకా వెయిటింగ్ ఎందుకురా? ఎంగడా అంత త్రీ ఇడియట్స్. డే ధనంజయ, உன் பொண்ணு எவனையாவது காதலிச்சா நீ அவனை போட்டு பொழப்பேன்னு சொன்னியாம? உனக்கு டைம் நல்லா இல்லடா. அவ என்ன லவ் பண்றான்? ஆமா தானே செல்லம்? என்னடி என்ன காதலிக்கிறதா உன் வீட்டு ஆளுங்க கிட்ட பொய்யா சொல்லி வச்சிருக்கேன்?
அந்த பொய்யை நான் உண்மையாக்கி காட்டுறேன் பாரு. ஏன்னா முந்தா நேத்து நீ எனக்கு கொடுத்த கிஸ்ல நான் விழுந்துட்டேன் பாத்தியா. கேஸ் சைட்ல இருந்து உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வேணுங்கிறதுனால இந்தோ ஐ லவ் யூ. எவ்வளவு தைரியம்! என் வீட்டுக்கு வந்து என் முன்னாடியே என் பொண்ணுக்கு ஐ லவ் யூ சொல்லுவியா? டேய் அவன் அடிச்சு கொல்லுங்கடா. இன்னைக்கு உங்களுக்கு இருக்குடா ஆப்பு. நில்லுடா. டேய் நாம எப்படி அடிச்சுக்க தான் போறோம்? என் பக்கத்துல இருந்து இன்னொரு விளக்கத்தையும் கொடுத்துறானே. யாரோட தரிசனத்துக்காக நீ இவ்வளவு நாளா தவம் பண்ணிட்டு இருக்கியோ அவன் நான் தான்டா. புரியல? உன் பதவிக்கு செக் வச்சவன் நான் தான்டா. எவன் சாவனா எதிர்பார்த்துட்டுனோ அவன் சாவ அவனே தேடிக்கிட்டு என் முன்னாடி வந்து நிக்கிறான். அவனை கொன்னுடுங்கடா. இதுதான்டா எனக்கு தேவையான எமோஷன். உனக்கு நான் யாருன்னு தெரியுமாடா? ராமச்சந்திரனோட பையன்டா நானு. எந்த வீட்டுல வச்சு நீ அப்பாவை அவமானப்படுத்தினியோ அங்க என்னன்னு சொல்றேன். உன் கையால எங்க அப்பாவோட காலை புடிக்க வச்சு, அதே கையால என் காலை கழுவி கன்னிகாதானம் செய்ய வச்சு, அதே தண்ணி எடுத்து உன் தலைமையில நான் தெளிக்க வைக்கல வைக்கல கிக்கலன்னா கிடையாது, நடந்தே தீருண்டா. ஆசாசியா வளர்த்த உன் பொண்ணுக்கு நான் புருஷா வேண்டா. திமிரோட கடுக்கால் போட்ட இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆகி கொலஸ்ட்ரால் அதிகமாய் சுத்திட்டு இருக்கிற உங்க மூணு அண்ணன் தம்பிகளுக்கும் ¡Gracias!
ఎర్రవే నిప్పురవ్వా నీ సొగే అగ్గి పువ్వ నిన్ను తూకం వెయ్యనివ్వా నా ముందే తీర్చవా ఎల్సి కుక్క గుంజావా ఒంపయ్య మహుగావా నీ కోరం సమయావా కాసేపు అప్పవా OneTamilMV.vin. டாடி நான் ஒண்ணு அவன காதலிக்கல அவ மேல இருக்க கோவத்துல காதலிக்கிறேன்னு நான் ஒரு சின்ன பொய் சொன்னேன். பொய் சொன்னியா? உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்து அவனை காதலிச்சா நாம சேஃப். இந்த சிட்டில எவன் நம்மள பார்த்தாலும் அவனுக்கு பயம் வரும். அப்படிப்பட்டவன் நம்ம வீட்டுக்கே வந்து நம்மள மிரட்டி பாக்குறான். எதிரி அடிக்கணும்னா எதிரியோட தான் கைய கோக்கணும். இவன் அடிக்கிற ஒரே ஆள் அந்த பெரியவரோட பையன் தான். இங்க பாருங்க சார், டீல் எல்லாம் முடிஞ்சு போச்சு, பணத்தை அனுப்பி வைங்க. இங்க பாருங்க தம்பி, என் பொண்ணு கல்யாணத்தினால ஏற்பட்ட நம்ம பிரச்சனையை தள்ளி வச்சுட்டு உங்க உதவியை தேடி வந்திருக்கேன். பொம்பளைங்களை உள்ள போக சொல்லுங்க. என்னங்க அது? இங்க என்ன நடந்தாலும் பேசக்கூடாது, எல்லாரும் உள்ள போங்க. ஹலோ கார்த்திக். இந்து, என் மேல உனக்கு இருக்க காதல் உண்மைனா என்ன? சென்னையில ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருக்காங்க, வந்து கூட்டிட்டு போ. தனஞ்சயா, என் உதவிக்காக உன் குடும்பத்தோட வந்து நிக்கிறேன்னா எதையோ பார்த்து பயந்திருக்க. அது என்ன? யார் அவன்? அவன் பேரு கார்த்திக், என் ஜென்ம விரோதியோட பையன். என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கையாலேயே அவன் கால கழுவு பண்ணி சவால் விட்டுருக்கான். அவன் தலைய வெட்டி என் காலுக்கு கீழே போட்டீங்கன்னா என் வியாபாரத்துல பங்கு மட்டும் இல்ல, என் பவர், ப்ராப்பர்ட்டி, பிரசேஜ் எல்லாம் உன் கால நிலை வைக்கிறான். எப்படி இருப்பான் அவன்? கைக்கு கிடைச்சதையும் கையில இருக்கிறதையும் தவற விடக்கூடாது. எங்க இருக்கான்? எங்க இருக்கான்? இவனுக்காக தான் ராத்திரி பகல் சாப்பாடு தூக்கம் குடும்பம் குழந்தைகள் பார்க்காம வேறி புடிச்சு நான் சுத்திக்கிட்டு இருக்கேன். எங்க இருக்கான் சொல்லு. அவனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? மன வரையில உட்கார்ந்திருந்த என் தங்கச்சி கல்யாணம் நின்னு போறதுக்கு காரணம் இவன் தான். என் சொந்தக்காரங்க முன்னாடியே என் தம்பியை அடிச்சு கோமால படுக்க வச்சது இவன் தான். என்ன நம்பி என் பின்னால நிகரவங்களுக்காக என் தலகைய போனாலும் சரி, இல்ல எத்தனை தலைய தூக்கணும்னாலும் சரி, அப்படி என்னதான் நடந்தது தம்பி? கல்யாண மேடையில என் தங்கச்சி கல்யாணம் நடக்க இருந்த போது மறுபடியும் கார்த்திக் கிட்ட காதல் சொல்றேன். நான் காதலிச்சது கார்த்திக் இல்ல, உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னா எனக்கு
டென்ஷனா இருக்குடி. டோன்ட் வரி, கிரண் உனக்காக பெட்ரோல் பங்க் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நாம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டோம்னா மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல 7 AM மும்பை பிளைட், மும்பைல இருந்து 11 AM கனடா பிளைட். அதுக்கப்புறம் நீங்க எங்க இருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் நடக்கும் நம்பிக்கை இருக்கா? உன்னோட காதல் சக்சஸ் ஆகும்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. மத்ததெல்லாம் அந்த கடவுள் பார்த்து பாரு. வா போலாம். Facebook and Twitter இத பாக்கும்போது நினைச்சேன் இப்ப என் டவுட் கிளியர் ஆயிடுச்சு. இங்க நம்ம கல்யாணம், அங்க ஒரு லவரோட சாவு ஒரே நேரத்துல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உனக்கு இருக்குடி. யாருடி போன் பண்ற? புருஷனுக்கா? கொண்டு போட்டுருவா. ஹலோ, சின்ன ஹெல்ப் பண்ணுங்க. ஹலோ, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ப்ராப்ளம்ல இருக்காங்க. வேறப்பா என் போன்ல சார்ஜ் தீந்து போச்சுப்பா. அதான் மெக்கானிக் போன்ல இருந்து கால் பண்றேன்பா. சரிப்பா, நாளைக்கு காலைல நம்ம வீட்டுல இருப்பேன். இதெல்லாம் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காதிங்க. அம்மா, எங்க இந்த மெக்கானிக்கு? எங்க இருந்தாங்க? உங்க போன் அடிக்குது. அது உங்க கையில இருக்கா? நான் வந்து வாங்கிக்கிறேன். நீ வண்டி எடு. ப்ளீஸ் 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 ப்ளீஸ். யாருக்கு என்ன அவசரமோ? ஹலோ சார், ப்ளீஸ் நான் சொல்றத கேளுங்க. இங்க ரெண்டு லவர்ஸ் கொல்ல போறாங்க சார். நீங்க சொல்றது எனக்கு எதுவும் புரியலங்க. நீங்க ஏதோ ராங் நம்பருக்கு கால் பண்ணிருக்கீங்க போல, செக் பண்ணிக்கோங்க சார். இல்ல சார், இப்ப நீங்க தான் எனக்கு கரெக்ட் நம்பர். நீங்க போன் வச்சிராதீங்க, என்னோட போன்ல சார்ஜ் தீந்துட்டு இருக்கு. ப்ளீஸ் சார், நீங்க ரெண்டு உயிரை காப்பாத்தணும் சார். என்ன நடந்துச்சு? என் ஃப்ரெண்ட் பூர்வியா. அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லு சார். சென்னை லீலா பேலஸ்ல. ஹலோ ஹலோ ஹலோ, ஃபோன் டேட் ஆயிடுச்சு. ஏய் மச்சான், ஏய் மச்சான், ஏய் மச்சான், நீ காதலிச்சதே உனக்கு பிடிச்சவனோட வாழ்றதுக்கு சாகிறதுக்கு இல்ல. உன் ஃப்ரெண்ட் எல்லாத்தையும் சொல்லிட்டான். வா போலாம். ரெண்டாவது மருமகளையும் கூட்டிட்டு வாங்கோ. புரியுது. ஆனா அந்த பொண்ணோட பிரச்சனையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அவையும் வருங்கால பொண்டாட்டிடா. செத்தாலும் சாவனை தவிர அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நீ கேட்டல்ல, கிளம்பு.
ஏய் எவன்டா நீ ஃப்ரெண்டா லவ்வரா இல்ல அவளோட புருஷனா ஆபத்துல இருக்கிற ஒரு பொண்ண காப்பாத்துறதுக்கு அவ ஃப்ரெண்டாவோ புருஷனாவோ லவ்வராவோ இருக்கணும்னு அவசியம் இல்ல ஆம்பள ஆம்பளையா இருந்தா போதும் டோட டேய் இந்த ஆம்பள தலைய தனியா எடுத்து அவளை கூட்டிட்டு வாங்கடா என்ன நம்பி என் பின்னாடி நிக்கிறவங்களுக்காக என் தலையே போனாலும் சரி எத்தனை தலையை எடுக்கணும்னாலும் சரி நான் ரெடிடா எனக்கு கிடைக்காத அவளை வேற எவனுக்கும் கிடைக்க விட பொண்ணுக்காக அவனோட சாவ தேடிக்கிட்டு அவனே இங்க வருவான் எதுக்கு இங்க நிறுத்த சொன்ன சாமி கும்பிட்டு வந்துடுற ஓ ஹலோ ஏ கார்த்திக் இப்ப நானும் பெரியவரோட பசங்களும் அவர் வீட்டுல தாண்டா இருக்கோம் உனக்கு கெப்பாசிட்டி இருந்தா வந்து எப்பண்ண கூட்டிட்டு போடா என் கெப்பாசிட்டியை நீ பாக்கணும்னா முதல்ல உன் பொண்ணு ரூம்ல இருக்காளான்னு போய் பாரு மாமா அந்த கார்த்திக் எல்லாரையுமே அடிச்சு கூட்டிட்டு போயிட்டா மாமா வாடா அப்பா கத்திரிக்கலாம்ல இங்க என்ன நடந்தாலும் வாயை திறக்க கூடாதுன்னு நீங்க தானங்க சொன்னீங்க நீ நடக்க போறத சொல்லுவ நான் நடந்து முடிஞ்சத சொல்றேன் மாமா டேய் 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 நான் சொல்றது டேய் நீங்க யார் சார் புதுசா இருக்கீங்க என் நடு தம்பி அடிச்சி கோமாவுல படுக்க வச்சு உன்ன கண்ட துட்டமா வெட்ட போறது நான் தான்டா ரொம்ப நல்லா இருக்குடா மொத்தமா என் எதிரி எல்லாரும் ஒரே இடத்துல கூட்டம் போட்டிருக்கீங்க என்ன போடணும்னு நினைக்கிற உங்க தாட்ஸுக்கு ஆல் தி பெஸ்டா ஹலோ பூர்வி ஹாய் இந்தோ அந்த கார்த்திகோட லவ்வை பயன்படுத்தி நான் அந்த வீட்ல இருந்து வெளியே வந்துட்டேன் வெரி குட் இந்தோ உன் பாஸ்போர்ட் டீடைல்ஸ் எல்லாம் கிடைச்சிருச்சு விசாக்கு அப்ளை பண்ணிட்டோம் ஒரு 10-15 டேஸ் தான் ஆகும் அது வரைக்கும் நீ எங்கேயாவது ஜாக்கிரதையா இருந்துக்கோ காப்பாத்தனவுன்னு இந்த அளவுக்கு நீ யூ ஆர் ரியலி கிரேட் சரி முதல்ல இந்த கார்த்திக் கிட்ட இருந்து என்ன தப்பிச்சாக்கணும் மறுபடியும் நான் உனக்கு போன் பண்றேன் நீ என் கூட வந்தது உன் காதலை சக்சஸ் பண்றதுக்காக இல்ல என்னோட காதலை சக்சஸ் பண்றதுக்காக தான் நான் ஆல்ரெடி ஒருத்தரை காதலிச்சிட்டு இருக்கேன் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாது நான் அவரை பத்தி என்கொயரி பண்ணி அவருக்காக வெயிட் பண்ற நேரத்துல தான் நீ என் லைஃப்ல குறுக்க வந்த உனக்கு பயந்து என்னோட வீட்டாளுங்க அந்த வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போயிட்டாங்க என்னோட காதலை காப்பாத்திக்கிறதுக்காக தான் உன்னோட காதல பயன்படுத்திக்கிட்ட நீ யார காதலிச்ச எதுக்காக காதலிச்சங்கறதெல்லாம் எனக்கு தேவையில்ல உன் காதல்ல உண்மை இருக்கா காதல்ன்றது எந்த அளவுக்கு உண்மையோ நான் காதலிக்கிறதோ அந்த அளவுக்கு உண்மைதான் ஐம் வெரி சாரி இந்து நீ இன்னொருத்தரை காதலிக்கிறது தெரியாம தேவையில்லாத உன்னை பிரச்சனை பண்ணி டீஸ் பண்ணிட்டேன் உன் காதல டெஃபினட்டா நான் ஜெயிக்க வைப்பேன்
இல்ல கார்த்திக், என்னால ஆல்ரெடி உனக்கு நிறைய ப்ராப்ளம் வந்துருச்சு. பைத்தியக்காரி, எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உன் பிரச்சனையை நீயே டீல் பண்ணிட்டனா, அப்புறம் நான் எதுக்கு? நீ அத்த பொண்ணுடி, உன்னை காப்பாத்துற பொறுப்பு எனக்கு இருக்கு. போய் சாமி கும்பிட்டு வா. அவன் தலைய வீட்டு வாசல்ல தொங்க விடணும். போட்டு தள்ளடா பரதேசி. ரொம்ப நன்றி தம்பி, என்னையும் என் குடும்பத்தையும் அந்த லக்ஷ்மி நரசிம்மர் மாதிரி வந்து காப்பாத்தினேன். உன் ஊர் எது தம்பி? அதே எங்க ஊர். அவர் பேர் கார்த்திக், என்னோட பேரு ஏந்தோ, நாங்க ரெண்டு பேரும் லவர்ஸ் அங்கிள். உங்க ரெண்டு பேரையும் என் உயிராவே பாத்துக்கிறேன். வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். கோவிலுக்கு போகும்போது ஆளுங்க வேண்டான்னு சொன்னேன், அதெல்லாம் இப்ப என்ன ஆச்சுன்னு? நீங்க கனடா போற வரைக்கும் இங்கேயே இருக்கலாம்ப்பா. ஒருவேளை எவனாவது வந்தான்னு வையு, அவன் அவ்வளவுதான். ரொம்ப தேங்க்ஸ் சார். என்ன சார் அது? குதிரை. அது தெரியுது சார். குதிரை மேல யாரு? எங்க தாத்தா. எங்க இருக்காரு? மேல இருக்காரு. இந்த மேலப்பா. ஓ, அது பிரிட்டிஷ்காரங்களுக்கு பயந்து எல்லாரும் கப்பம் கட்டும் போது என் தாத்தா மட்டும் கட்டல. சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஜமீன்தாருங்க எல்லாரும் சேர்ந்து எங்க தாத்தாவ புகழ்ந்து இத பரிசா கொடுத்தாங்க. எங்க குடும்பத்தோட மொத்த கௌரவமும் இதுலதான்பா இருக்கு. கௌரவத்தை அங்க வச்சிருக்கீங்களா? யாரா தள்ளி விட்டாங்கன்னா ஒண்ணிட மாட்டேன். டேய், இவங்க ரெண்டு பேருக்கு ரூம காட்டுங்க தனித்தனியா. பாத்தியா என்னோட பிளான்ல எவ்வளவு இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னு? இந்த 15 டேஸ் ஹாப்பியா இங்க இருக்கலாம். மாட்டேன். எனக்கு தேவைப்படுறது அவனோட போட்டோ இல்லடா, உயிரோட இருக்கிற அவன் தான். போக. என்னாச்சு? வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது மாமா. உங்களுக்கு தெரியும்ல, வீட்டுக்கு வெளியே அவனுங்க, வீட்டுக்குள்ள நீங்க. சோறு போடுவீங்களோ கொஞ்சம் கொலா போவீங்களோ. இங்க இருந்து போங்க. வாங்க. உங்களுக்கு பிரியாணி பிடிக்கும்னு என் கையால செஞ்சீங்க. எவ்வளவு நாளுங்க நாம இப்படி இருக்கிறது? வீட்டுல பொண்டாட்டியோட குடும்ப வாழ்க்கை, குழந்தைங்களை கொஞ்சம் முடியாம பண்ணுன அவன என் கையில இருக்கிற கோடாலியோட மனம் மழுங்குற வரைக்கும் வெட்டிக்கிட்டே இருப்பேன். என்னங்க வெளியில சத்தமா இருந்துச்சு? அதுக்கு வீட்டு பிரச்சனை தம்பி. என் பையனை கோமாவுக்கு அனுப்பினவனை கொல்றதுக்கு என் குடும்பம் என்ன பண்ணவும் தயாரா இருக்கு. உங்க வீட்டு பிரச்சனை இல்ல, நாங்க எதுக்கு? நாங்க எங்க இருந்து போறோம் போறீங்க? அது சரி, இந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீ என் உயிரை காப்பாத்தினவனாச்சே. நீ கனடா போற வரைக்கும் இங்கதான் இருப்ப, அவ்வளவுதான்.
இந்த சிச்சுவேஷன்ல இங்க இருக்கிறது கரெக்டா இருக்காது கார்த்திக். நாம இங்க இருக்கிறது தான் கரெக்ட். இந்தோ எதுக்கு நீ ஒண்ணு யோசிச்சு பாரு. இந்த மூணு பிரதர்ஸும் நம்மள தேடி உலகம் பூரா சுத்தி வருவாங்க, ஆனா இந்த வீட்டுக்குள்ள மட்டும் வரமாட்டாங்க. சோ நாம இந்த வீட்டுல இருக்கிறது தான் சேஃப். பிரதர்ஸ்க்கு கூட அடிச்சன தெரியாதா? இது எல்லாமே டிராமாவா? என் டோனி போட்டோ எங்க? நீ சச்சின் போட்டோ கிழிச்சு போட்டல, அதான் டோனியோட போட்டோ கிழிச்சு. ஒரு வழியா அப்படி வந்து இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாச்சு. இதான்டா மேட்ரு. அது என்னடா, இந்து யாரையோ லவ் பண்றா, நீ ஹெல்ப் பண்றியா? ஏன்டா உங்க அம்மாவோட ஆசையை மறந்து போயிட்டடா? அவ காதல்ல இருக்கிற உண்மை அவ கண்ணுல தெரிஞ்சதுடா. என்னோட இந்த முடிவு அம்மா கிட்ட சொன்னா அவங்களுக்கு கரெக்ட்னு சொல்லுவாங்க. சொந்தக்காரங்க இவ்ளோ பேர் கூடி இருக்கும் போது சாகுற அளவுக்கு அப்படி என்ன கஷ்டம் வந்துச்சு? என் பொண்ணோட கல்யாணம் மனமேடையிலேயே நின்னு போச்சு தம்பி. கோவில்ல என் புருஷன் உயிரை எடுக்க வந்தது வேற யாரும் இல்ல, கூட பிறந்த அண்ணன் தான். 25 வருஷத்துக்கு முன்னாடி என் கூட பிறந்த அண்ணனும் என்னோட வீட்டுக்காரரும் உயிர் சிநேகிதருங்க. அவங்க சிநேகிதம் உறவா மாறணுங்கிறதுக்காக ரெண்டு குடும்பமும் ஒருத்தர் ஒருத்தர் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஊருக்கு நடுவுல ஒரு ஃபேக்டரி கட்ட போறோம்னு எங்க அண்ணனும் எங்க வீட்டுக்காரரும் கொஞ்சம் நிலத்தை விலைக்கு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேருக்கும் இடையில விரோதமே ஏற்பட்டுச்சு. ஒரு நாள் எங்க லாயர் வர சொல்லி இருந்தாரு, மக்கள் உங்க மேல வச்ச 1000 ஏக்கர் கேஸ் ஹைகோர்ட்டுக்கு போயிருச்சு. கோர்ட் வரைக்கும் நம்மளால மேனேஜ் பண்ண முடியுங்க, ஆனா சிபிஐக்கு போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, இப்ப என்ன பண்றது விஸ்வா? பிரிஞ்சு போய் நீங்க ரெண்டு பேரும் மக்கள் மத்தியில வீக் ஆயிட்டீங்க, அதனால அவங்க ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. நீங்க நல்லா ஸ்ட்ராங் ஆகணும்னா எதிரிகளா இருக்கிற நீங்க மறுபடியும் ஒண்ணு சேரும். அது நடக்காத விஷயம், வேற ஏதாவது இருந்தா சொல்லு. ஐயா, சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன். சொந்தக்காரங்களாயி இந்த பூமியை பிரிச்சுப்பீங்களோ எதிரிங்களாயி கம்பி என்ன போறீங்களோ அது உங்க விருப்பம். நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம். மறுபடியும் இந்த கல்யாணத்தினால எங்க ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர போகுதுன்னு நானும் என் அண்ணியும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அந்த மாதிரி நேரத்துலதான் யாரு என்னன்னு தெரியல எங்க அண்ணன் பொண்ணு அங்கிருந்து கடத்திக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப என் அண்ணன் பையனுக்கு வேற இடத்துல சம்பந்தம் பாத்துட்டாங்கன்னு இவ இந்த காரியம் பண்ண பார்த்தா என் புருஷனையும் என் பிள்ளைங்களையும் கோமால போற அளவுக்கு அடிச்சவனை கொல்லணுங்கிற பகையை தவிர நின்னு போனவ கல்யாணத்தை பண்ணணுங்கிற எண்ணமே இல்ல. இவ்வளவு நாள் ஆனாலும் எங்க வருத்தத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு ஆம்பளை கூட இந்த குடும்பத்துல இல்லவே இல்ல தம்பி. எங்க மச்சனா அடிச்சவன் கிடைக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல எந்த சுபகாரியமும் பண்ணக்கூடாதுன்னு மாமா ஆர்டர் பண்ணிருக்காரு. யாரால உன் கல்யாணம் நின்னு போச்சோ, ஒரு அண்ணனா உன் கல்யாணத்தை நடத்திட்டு தான் இந்த வீட்டை விட்டு நான் போவேன். சோ இந்த வீட்ல நல்ல காரியம் நடக்கணும்னா கோமாகிற அளவுக்கு அடிச்சவனா நம்ம கண்டுபிடிக்கணும்ல. கிடைச்சிருவான். அப்பாவுக்கு தெரிஞ்ச கொன்றுவாரு. 1000 பொய் சொன்னா ஒரு கல்யாணம் நடக்குங்க. இந்த ஒரு பொய் சொன்னா உங்க தங்கச்சி கல்யாணம் நடக்கும்ல, மூணு பேரும் உள்ள வந்துடுவீங்க. அப்பா, தம்பிய கோமாவுக்கு அனுப்பணும்னு கூட்டிட்டு வந்திருக்கோம், வந்து பாருப்பா. எவன்டாது என் பையன் கோமாக்கு போற அளவுக்கு அடிச்சவன் யாருடா? டேய், இறக்குங்கடா அவன. ஏண்டா பெரியவன, உண்மையா அவன் அடிச்சது இவன் தானா, இல்ல நீங்க வீட்டுக்குள்ள வரணுங்கிறதுக்காக ரோட்ல போற ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்து இவன் தான் அடிச்சான்னு சொல்லி செட்டப் பண்ணிருக்கீங்களா? இல்லப்பா, நிஜமா இவன் தான். உங்க மேல சத்தியம் பண்ணிருக்கீங்க? இவன் இல்லன்னு மட்டும் தெரிஞ்சது உங்க பொண்டாட்டி குழந்தை குட்டிக்கன்னு பாக்க மாட்டேன், எல்லாரையும் கொன்றுவேன். உங்க மேல சத்தியம். கார்த்திக்,
நீங்க இவனை அம்மன் கோவில் வற்ற ஆடு மாதிரி பத்திரமா பாத்துக்கங்க. கழுத்தை வட்டும் போது இவனோட தலை ரொம்ப பலமா இருக்கணும். இவனை உள்ள தூக்கிட்டு போங்க. நிலங்கையா, நான் என்ன வரமாட்டேன்னு சொன்னேன். அப்பாவியா என்ன மாட்டி விட்டீங்களடா? கோம ஆகிற அளவுக்கு அடிச்சவன் கிடைச்சான்ல, இனி உங்க பசங்களை வீட்டுக்குள்ள வர சொல்லுங்க. வாங்கடா. இந்த குடும்பத்தோட எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லனாலும் நீ இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு ஆசைப்படுற. கிரேட் கார்த்திக். சில வேலைகளை செய்யறதுக்கு ரிலேஷனா இருக்கணும்னு அவசியம் இல்ல, எமோஷன் இருந்தா போதும். தேங்க்ஸ்ங்க. நீங்க அந்த நிமிஷம் என்ன ஹெல்ப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா நான் இப்ப செத்து 10 நிமிஷம் ஆயிருக்கும். அது சரி, நீங்க என் பேர் ராஜா. பேசிக்கா நான் கோர்ட்ல லாயராங்க. இல்ல, லாயர். பொய் சாட்சி சொல்ற ஹாபி. அப்படி சொல்லி நிறைய அப்பா இவங்களை ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கேன். அது சரி, அந்த பையன் அடிச்சது அப்ப நீங்க தானா? நான் அடிச்சா பசங்க ஸ்கூலுக்கே போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது கோமாக்கு எப்படி போவான்? அப்புறம் எதுக்காக நீங்க அப்படி சொல்லுங்க? நீங்க என்ன மென்டலா? எனக்கு இல்ல, அந்த பெரியவருக்கு தான் மென்டல். அந்த விஷயத்த அவங்க பசங்க தான் சொன்னாங்க. அவன் பையன் கோமாக்கு அனுப்பிச்சு வச்சது நான் தான் நம்ப வச்சுட்டா. பெர் டே 1 லட்சம் தரேன்னாங்க. நான் 5 லட்சம் கேட்டேன், 3 லட்சமாவது கொடுப்பாங்க. பார்த்தா அவனுக்கு 5 லட்சம் ஒத்துக்கிட்டாங்க. பைத்தியக்கார பசங்கங்கிறதுனாலதான் ஒத்துக்கிட்டானுங்க. வாட் யூ மீன்? எஸ், அந்த மூணு பேர் கூட மென்டல் தான். ரியலி? உங்களுக்கு எப்படி தெரியும்? பேஷண்ட பத்தி டாக்டர் இதானே தெரியும். பேஷண்டா? ஐ அம் கார்த்திக், சைக்கியாட்ரிஸ்ட். சைக்கியாட்ரிஸ்டா? பாக்குறதுக்கு ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்க. சைக்கியாட்ரிஸ்ட்ங்கற அவ இங்க என்ன நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியணும்னா நான் ஒரு கதை சொல்றேன். என்ன கதை? சரியா 15 வருஷத்துக்கு முன்னாடி, அது ஒரு கல்யாண சீசன். மே மாசமா? எஸ், அதே மாசம்தான். இந்த பெரிய ஐயா அவரோட பொண்ணுக்கு குழந்தை திருமணம் செஞ்சு வைக்கலான்னு குடும்பம் மொத்தமா ஒரு பென்ஸ் கார்ல போய்கிட்டு இருந்தாங்க. அதே ரோட்ல ஒரு அட்லஸ் சைக்கிள்ல ஒரு ஏ கிளாஸ் பையன் ஃபாஸ்டா வந்துகிட்டு இருந்தான். சைக்கிள் வந்து காரை இடிச்சா கார் எங்க டேமேஜ் ஆகி போயிடுமோன்னு காரை அந்த பக்கம் திருப்பினாங்க. எதிரில வந்த கார் மேல போய் இந்த கார் இடிச்சுட்டு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு. சைக்கிள் இடிச்சு கார் டேமேஜ் ஆயிடுன்னு பயந்துட்டாரா? யார் அந்த பைத்தியக்கார டிரைவரு? இந்த பெரிய ஐயா. அந்த பெரியவரா? அப்பா அவர் தலையில ஒரு அடிப்பட அவர் ஒரு மென்டல் ஆக அவரோட சின்ன பையனும் கோமா ஸ்டேஜ் வர போக பெரிய ஐயா பொண்ணோட கல்யாணம் நின்னு போச்சு. ஜெனட்டிக்கலா வீட்டுல ஒருத்தருக்கு சுகர் வந்தா எல்லாருக்கும் வர மாதிரி இந்த பெரிய ஐயாவோட வியாதி எல்லாருக்கும் தொத்திருச்சு. ஓஹோ, அதுக்குள்ள ஓஹோனு சொன்ன அப்படி. இந்த கதையில உள்ள ட்விஸ்ட் நான் இன்னும் உங்ககிட்ட சொல்லலையே. அந்த சைக்கிள் ஓட்டின சின்ன பையனை நான் தான். டாக்டர்? எஸ் ராஜு, எஸ். என்னால இந்த குடும்பம் பாழா போச்சுன்னு வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு நான் டாக்டருக்கு படிச்சு ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் ஆனேன். இந்த குடும்பத்தோட பைத்தியக்கார வியாதிய குறைச்சு நின்னு போன பெரிய ஐயா பொண்ணோட கல்யாணத்தை நடத்தலான்னு நான் இந்த வீட்டுக்கு வந்த. உங்களுக்குள்ள ஆக்சிடென்ட் பண்ணிக்கிட்டு என் மேல பழிய போறீங்களா? நான் வீட்டுக்கு போறேன். போனா போயிடுவீங்க. அந்த பையன் அடிச்சது நீங்க தானே? அந்த மென்டல் எல்லாம் மென்டலா பிக்ஸ் ஆயிட்டாங்க. என்னென்ன இழிச்சா நினைச்சியா? அந்த பொடி பையன் கோமாக்கு போறதுக்கு காரணம் நீ தானே? அவங்க கிட்ட சொல்லிடுவேன். சொல்லி பாருங்க. ஏன் எதுக்கு சொல்ல மாட்டேன்? சொல்லுங்க. கண்டிப்பா சொல்லுவேன். சொல்லுங்க. இப்பவே சொல்றேன் கைஸ். பெரியவர் பையன் யாரால கோமாக்கு போனாங்கிற விஷயம் எனக்கு தெரியும். யாரு? அந்த கார்த்திகால தான். உனக்கு யாரு சொன்னது? கண்டவெல்லாம் சொல்றத நம்புறதுக்கு நானும் உங்களை மாதிரி மென்டல் நினைச்சீங்களா? கார்த்திகே என்கிட்ட சொன்னான். இப்போ உங்க ரியாக்ஷன் என்ன? ஐயம்மா, எங்க தம்பி அடிச்சிட்டு அவன் மேல பழிய போடுறியா? நானும் அவன் அடிச்சேன். இது 5 லட்சம் டீல் இல்ல? என்ன டீல்? உனக்கு என்ன மூளை எது கெட்டு போயிடுச்சா? இந்த விஷயத்தை யார்கிட்டயாவது சொன்னோம்? உனக்கு மென்டல் தான்டா. ஏன் அண்ணனியே மென்டல் ரியா? நீ அடிக்கிற. உனக்கும் மென்டல் தான்டா. ஏன் தம்பிங்களையே மென்டல் சொல்றியா? நிறுத்துங்க.
இவ்வளவு அடி வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கிளாரிட்டி வந்துருச்சு. நீங்க மூணு பேர் மெண்டல் தான் டாக்டர். நீங்க சொன்ன மாதிரி அவங்க மூணு பேர் மெண்டல் தான். சுகர் மாதிரி மெண்டல் ஒரு வம்ச வியாதின்னு எனக்கு இப்பதான் தெரியுது. கரெக்டா சொன்னீங்க ராஜா சார். சாதாரணமா இருக்கிறவங்களும் மெண்டல் சொன்னா அவங்க ஃபீல் ஆக மாட்டாங்க. ஒரு மெண்டல் நீங்க மெண்டல் சொல்லி பாருங்க, மேல பாஞ்சு கடிச்சிருவாங்க. ஆமா டாக்டர் உண்மைதான். அவனுங்க என்ன பொலந்து எடுத்துட்டானுங்க. இப்போ இதுக்கு சொல்யூஷன் என்ன? பேசிக்கா நம்ம முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஆப்ஷன் ஏ, நினைப்போட பெரிய ஐயா பொண்ணோட கல்யாணத்தை நடத்தணும். ஆப்ஷன் பி, பைத்தியத்தை பீக்ஸுக்கு கொண்டு போய் பிளாக் ஆகி போன பிளட் வெசல்ஸ் பிளாஸ்ட் பண்ணனா. அவங்க சாதாரணமான நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னா நீங்க இந்த வீட்டை விட்டு போயிடலாம். அந்த கல்யாண விஷயம் நீ பாத்துக்க. அவங்க பைத்தியத்தை பீக்ஸ் கொண்டு போற பொறுப்பு என்னோட. வெரி குட் ராஜா சார். थैंक यू டாக்டர். அந்த கங்கரட்டி எம்எல் அட்டாக் பண்ணிட்டான். என்ன ஆனாலும் சரி, அவன மட்டும் விட கூடாது. விடாம வேற என்னடா பண்ணுவீங்க? அடிச்சு கோமால கொண்டு போனா என்ன ஒண்ணும் பண்ண முடியல. ஏய், இவ்ளோ பெரிய கனத்தை வச்சிட்டு காதுல கம்மல், கையில ஏதோ போட்டுக்கிட்டு, கழுத்துல மாலையை மாட்டிட்டு கர்ண கொடூரமா இருப்பான்டா. 10 பிசாக்கு பிரயோஜனம் கிடையாது. அது மட்டும் இல்ல, நாலு எரும ஆடுகளை வரை பெத்துறான். என்ன பிரயோஜனம்? சாப்பிடுறது தூங்குறது போறது வரது வேற எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது. அது மட்டும் இல்ல, அவங்கள மெண்டலாம அவங்க மெண்டல்ல. என்னடா என்னடா அப்படி பாக்குறீங்க? கரண்ட்ல அடிபட காக்கா மாதிரி ஒன்னு விட்டேன்னு வை. ஏய், டோன்ட் ஸ்டாப் देम. ஐ வான்ட் பீக், மெண்டல் பீக்ஸ், பீக்ஸ், கம் ஆன். உங்க பைத்தியம் பீக்ஸ்க்கு போனாதானடா நான் வெளிய போக முடியும். ஏய், கத்தி எடுத்துட்டு வருவீங்களா சுத்தி எடுத்துட்டு வருவீங்களா தெரியாது. ட்ரெண்டியா இருக்குன்னு கன் வேணா எடுத்துட்டு வாங்க. கம் ஆன், ரவுண்ட் அப், ரவுண்ட் அப், ரவுண்ட் அப, ரவுண்ட் அப். நான் எதை ஃப்ளோல சொன்னேன்? நீங்க நிஜமா கன் எடுத்துட்டு வந்து நீ ஃப்ளோல சொல்லி இருப்ப. ஆனா நாங்க சீரியஸா வந்திருக்கோம். இத பெரிய ஐயா கோன் ஹ நை மாலுமே கே அந்த உயரமா எறும்பு மாதிரி இருக்கற அவர்தான். பக்கடோ சாலேக்கு யார் நீங்க? சிவன் நாராயணா, சிபிஐ. சிபிஐ யா? போர்ட் வரைக்கும் வேணா நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாங்க. சிபிஐ க்கு போயிருச்சுனா ஒண்ணும் பண்ண முடியாது. அப்பாவி பொதுமக்கள் கிட்ட இருந்து நிலத்தை புடிங்கிட்டீங்கன்னு கோர்ட்டுக்கு கோவம் வந்துருச்சு. அந்த கேஸ் என்கிட்ட வந்தது, நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். உங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்றேன், வாங்க போலாம் டெல்லிக்கு. டெல்லிக்கு போகணும், பீகார் ஜெயில அங்க இருக்கிறதுனால. ஏய், இவங்களை கூட்டிட்டு வாங்க. கமான் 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 மாமா. மாப்பிள்ள, நீங்க என்ன பண்ற? நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பணம் இருக்கிற யாரையும் விட்டு வைக்க மாட்டீங்களா? கோடீஸ்வரங்களை வேலூர் ஜெயிலுக்கும் செலிபிரிட்டிஸ் சென்ட்ரல் ஜெயிலுக்கும் அனுப்பாம சும்மா இருக்க மாட்டீங்களா? நீங்க நான் சென்டர் பண்ணிட்டா எவனா இருந்தாலும் சென்ட்ரல் ஜெயில் தான். முதல்ல இந்த பெரிய ஐயா, அதுக்கப்புறம் அந்த சின்ன ஐயா, ரெண்டு பேரையும் உள்ள போறேன். என்ன பத்தி உங்களுக்கு தெரியும்ல? தெரியுமாமா. ஆனா இந்த பெரிய ஐயா அந்த மாதிரி ஆள் இல்ல. உடம்பு தான் சும்மா வரப்பா இருக்கும், ஆனா மனசால பச்சை குழந்தை. அந்த பால் வெளியில அவரோட முகத்தை பாருங்க. ஓ, பேச்சில உள்ள இலசையும் மூஞ்ச பார்த்தா தெரியுது. இருந்தாலும் விட மாட்டேன், கூட்டிட்டு வாங்க. எனக்கு ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க. தப்பெல்லாம் இன்னொருத்தரோடது, இந்த பெரிய ஐயாவோடது இல்ல, நான் ப்ரூவ் பண்றேன். இல்ல, அந்த கடவுளே சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், கூட்டிட்டு வாங்க. ப்ளீஸ், சொன்னா கேப்பீங்களா மாமா? ஏன்னா நானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல மாமா. ரிலேஷன்ஷிப் ஓகே ஓகே. நெஞ்ச நக்கிட்ட. 1 வீக் உங்களுக்கு டைம் கொடுக்கறேன். ஏதாவது பிரச்சனையாச்சே சப்ப அந்தர் தால்கோ தபா दूंगा. ஆபீசர்ஸ் ஃபாலோ மீ. எஸ் சார். தேங்க்ஸ் தம்பி. இப்போ எனக்கு தேவையானது தேங்க்ஸ் இல்ல பெரிய ஐயா. ஒரு இன்டெலிஜென்ட் லாயர். அன்னைக்கும் மாமா மச்சான் ரெண்டு பேருக்கிட்டையும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொன்னேன். சிபிஐ இன்வால்வ் ஆனதால என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க தான் சார் செய்யணும். எப்படி என்ன இருக்க பெரியயா? நின்னு போன நம்ம வீட்டு பொண்ணோட கல்யாணத்தை அதே பையனோட செஞ்சு வச்சிருவோம். கல்யாணத்துக்கு முன்னாடி 1000 ஏக்கர் வரதட்சணையா தரேன் சொல்லி இந்த 1000 ஏக்கர் எடுத்து உங்க மச்சான் பேர்ல எழுதி வச்சிருங்க. நிலம் உங்க மச்சான் பேர்ல இருக்கிறதால சிபிஐயும் அவர்தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. என்ன சார் சொல்றீங்க? யார் யானி கிரிமினல் லாயருக்கே ஷாக் கொடுக்குற பையன் தான். நான் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கய்யா. இப்படி பண்ணாதான் நம்ம வீட்டு பொண்ணோட கல்யாணமும் நடக்கும், உங்க மச்சா மேல இருக்கிற நம்ம பகையும் தீரும். அப்படியா சொல்ற? அவ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவானா? அதான் லாயர் ஐயா இருக்காருல்ல. நானா? ஆமா கார்த்திகே, அந்த கங்கரெட்டி லாயர் பேச்செல்லாம் கிட்ட நம்ம வீட்டுக்கு வருவாங்கற. 3 ஃபீட் லேண்டுக்காக அந்த விஷ்ணு பகவானே வாமனரா வேஷம் போட்டு வந்தாரு. அப்படி இருக்கும்போது 1000 ஏக்கர் உங்க மச்சா பாஞ்சு வருவாரு பாருங்க. சொன்ன அவரே வந்துட்டாரு. என்ன மாமா, சண்டை போடுறதுக்கெல்லாம் வரல, சம்பந்தம் பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன். உள்ள வரவா வேணாமா? என்ன நீ வாசல்ல நின்னு பேசிக்கிட்டு இருக்க, உள்ள வந்து பேச மாட்டியா? அடே, என்ன பண்ணீங்க? அவர் நம்ம ஜென்ம விரோதி. இல்ல, என் மச்சான், என் தங்கச்சி புருஷன். என் பொண்ணா என் மருமகளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். இஷ்டம்னா இருங்க, இல்லனா போயிடுங்க. நீ எப்படி இருக்க? என்ன மன்னிச்சிருங்க மாமா. நீதான் என்ன மன்னிக்கணும் மச்சா. நின்னு போன கல்யாணத்தை நடத்திடுவோம். என்ன டாக்டர், என்ன இதெல்லாம்? இவங்க வீட்டு பொண்ணை கேட்ட அவங்க வீட்ல இருந்து வந்திருக்காங்க. கல்யாணமா? இவனுக்கு பைத்தியக்கார பசங்களாச்சா? இவனுக்கு பைத்தியக்காரங்க தான். நான் சொன்ன ஸ்டோரி ஞாபகம் இருக்குல்ல? மறந்து போறதுக்கு என்ன மாமூல் ஸ்டோரியா? மென்டல் ஸ்டோரியாச்சப்பா? அதே ஸ்டோரியில இந்த பெரிய ஐயா போய் அவர்த்து
அவங்களை இடிச்சிருச்சு. அதோட இவனுக்கு பிரெயின் இவனுக்கு மெயின் போயிடுச்சு. ரெட் ஃபேமிலி மெண்டல் ஃபேமிலி ஆயிடுச்சு. நடுவுல சைக்கிள் ஓட்டுனது நீதாங்கிறதுனால பக்கத்துல இருந்து கல்யாண ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். ராஜு சார், உங்க பிரெயின் என்ன அவ்வளவு ஷார்ப்பா? மொத்த ஃபேமிலி ஸ்டோரிய ரொம்ப கிரிப்பா வச்சிருக்கீங்க. பிரிண்ட் கொடுத்தாலே பிரிண்ட் போட்டுருவேன். இவனுங்களா லூசு பசங்க, என்கிட்ட மோத முடியுமா? கார்த்திக் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பையன். சொத்து முக்கியம் இல்ல, சொந்தம் தான் முக்கியம்னு எனக்கு புரிய வச்சு என்ன மாத்துனது இவருதான். உன்ன மாதிரி ஒரு புள்ள இருந்தா போதும் தம்பி. ஏன் ரெண்டு பேர் இருந்தா உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா? இருந்தாலும் இந்த கேடு கட்ட சென்டிமெண்ட் சீன் ஏண்டா? ராஜு சார், டாக்டர் பல்லு இல்லாத புலி வாயில தலை வச்ச மாதிரி ஆயிடுச்சு என் பொழப்பு. அது சாப்பிடவும் மாட்டேங்குது, விடவும் மாட்டேங்குது. ஏன் இந்த டாச்சர் என்ன ஏதாவது பண்ணுங்க. ராஜு சார், கார்ட்டூன் சேனல்ல வர குரங்கு பைய மாதிரி இருக்க யார் மாமா இவன்? என் மகனை கோமாவுக்கு அனுப்பினே அது இவன் தான். அப்படின்னா என் பொண்ண தூக்கிட்டு போன இவன் தானா? என்ன திடீர்னு பொண்ணுங்கிற? ஓஹோ, ஆமாண்டா, உன் பொண்ண தூக்கிட்டு போனது நான் தான். உனக்கு இன்னொரு பொண்ணு இருந்தா சொல்லு, அதையும் தூக்கிட்டு போயிடுறேன். கமான் கமான் சொல்லு. வேண்டாம் மச்சான், இவன் உயிர் என் பிள்ளையோட கையால தான் போடும். நல்லா இருக்குதுடா உங்க அண்டர்ஸ்டாண்டிங்க. ஓ அப்படின்னு ஒருத்தன், இன்னொருத்த மாமா, ஒருத்த பையன், ஒருத்த என்னடா பண்றீங்க? உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியே இல்லையாடா. இவனை இழுத்துட்டு தேவையில்ல, நானே போறேன். என்ன பெரிய பாக்குறீங்க? அவங்கள உள்ள கூட்டிட்டு போகிறேன். நீங்க எல்லாம் போய் கல்யாண வேலையை பாருங்க. மாண்ட மச்சா, உள்ள வாங்க. நீ கார்த்திக், அர்ஜென்ட்டா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். சொல்லு கார்த்திக். நான் இவ்ளோ நல்லா யாரு காதலிச்சிட்டு இருந்தனோ அவர் வந்துட்டாரு கார்த்திக். அப்படியா? வெரி குட். எங்க இருக்காரு? வம்சி. கார்த்திக், வம்சி, வம்சி, கார்த்திக், லெட் மீட் யூ. நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க வம்சி. இந்த உங்களை எந்த அளவுக்கு காதலிக்கிறான்னு எனக்கு தெரியும். கார்த்திக், வம்சி உன்னோட ஃப்ரெண்ட் தான். இந்த வீட்டுல எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கணும். வம்சி யாருன்னு முக்கியமா இந்த பெரியவருக்கும் அவங்களோட பையங்களுக்கும் தெரியவே கூடாது. தெரிஞ்சா அவர் உயிருக்கே பிரச்சனை ஆயிடும். எதுக்காக? எதுக்காகனா, பெரியவரோட பையன் கோமா போற அளவுக்கு அடிச்சது வம்சிதான். சாரி கார்த்திக், ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன். என் ஃப்ரெண்டையும் அவன் லவ்வரையும் பெரியவரோட பையன் கொலை பண்ண போனப்போ நான் யாருக்கு போன் பண்ணணும்னு தெரியாம ஒரு நம்பருக்கு போன் பண்ண, அது வம்சிக்கு கனெக்ட் ஆச்சு. ஒரே ஒரு போன் கால்ல யாருன்னே தெரியாத ரெண்டு உயிரை இவன் காப்பாத்தினா இவனை விட சரியான அம்ல யார் இருப்பா கார்த்திக்? அதுக்காக தான் வம்சிய நான் இந்த அளவுக்கு காதலிக்கிறேன். நான் என் லைஃப்ல எல்லாரும் விட உன்னதான் அதிகமா நம்புறேன். ஏன்னா இந்த வீட்டுக்கு எங்களால நடந்த தப்ப நீதான் சரி பண்ணிட்டு இருக்க. எங்க காதலியும் நீதான் சக்சஸ் பண்ணணும் கார்த்திக். உன் காதல்ல உண்மை இருக்கு இந்து. நான் நிச்சயம் அந்த காதலை ஜெயிக்க வைப்பேன். தெரிஞ்சதுக்கப்புறம் எங்க அப்பா கையில தான் உனக்கு சாவு. டேய் சிக்ஸ் இடியட்ஸ், இவ்வளவு நாளா இந்து வேற யாரையோ காதலிக்கிறாங்கிறதுக்காக தான்டா நான் விட்டு வச்சிருக்கேன். ஆனா இப்ப அவ காதலிக்கிறது என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எப்படிடா இன்னும் அவளை நான் விட்டு வைப்பேன்? அப்படின்னா நான் தான் அந்த பெரிய ஐயா விட்டு பையன் அடிச்சேன்னு சொல்றியா? நீ சொன்னாலும் இந்து நம்பாது. சாச்சா, எவனையோ காப்பாத்துனா இந்து என்ன காதலிக்கிறது என்னடா? பிளாஷ்பேக்ல இருக்கிற நானும் தேவையில்ல, என் கேரக்டர்ல இறங்கி விட்ட அந்த டம்மியும் தேவையில்லன்னு இந்து என்ன என்ன லவ் பண்ற மாதிரி நான் செய்யறேன்டா. இந்த வீட்டுல நடக்க போற கல்யாணத்தப்ப அதே முகூர்த்தத்துல உன் பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டுவேன்டா. அடேங்கப்பா, என் பொண்ணு பக்கத்துல அவ காதலிச்சவன் இருக்கிறான். இந்த நாலு நாள்ல அவளோட மனசை மாத்தி நீ கல்யாணம் பண்ணிப்பியா? நடந்துருமாடா? நடந்தே தீரும்டா. எங்க அம்மாவோட எண்ணம் எவ்வளவு வலுவானதுங்கிறது எனக்கு இப்பதான்டா தெரிஞ்சது. இன்னையில இருந்து உங்க எல்லாருக்கும் எனக்குள்ள இருக்கிற இன்னொரு முகத்தை காட்டுறேன்டா, பாக்கலாம். ராஜு சார், அதாவது இவங்க எல்லாம் சொல்லுடா, சொல்லு அவனுங்களே மென்டல்னு சொல்லுடா. சைக்கியாட்ரிஸ்ட், சைக்கிள் ஓட்டிட்டு வந்தேன் அப்படின்னு படு மோசமான கதையை சொல்ல நம்ப வச்சியடா. டேய், உன்னோட மென்டல் ஸ்டோரி எல்லாம் பெரியவருக்கு இப்பவே நான் சொல்றேன். சொல்லிக்கோ. சாவுக்கு அவசரப்படுறவங்களை எப்படி நான் காப்பாற்ற முடியும்? செத்துப்போ. என்னது சாவறது? பெரிய ஐயா கிட்ட பொய் சொன்னீங்கன்னா பெத்த பிள்ளைங்களை கூட போட்டுருவாரு. அப்படி இருக்கும்போது நீ பண்ண ஓவர் ஆக்டிங்க கொஞ்சம் யோசி.
உன் பையன் சிங்கம் படம் பார்ட் 1 னா நான் சிங்கம் பார்ட் 2 3 டா அப்படியே அறுத்துருவேன் அம்மா மேல சத்தியம் எனக்கு அழுகே வந்துடா ராஜு சார் சிரிக்கும் போது எவனா இருந்தாலும் சிரிப்பாங்க ஆனா அழும்போது சிரிக்கிறவன் தான் உண்மையான ஆம்பளை நான் எதுக்காக சிரிக்கிறேன்டா இப்ப என் நிலைமை என்ன சிம்பிள் ராஜு சார் கோமால இருக்கிற அந்த சின்ன பையனை எழுப்புங்க உங்க வேலை முடிஞ்சிடும் ட்ரை பண்ணி பாருங்க எழுப்புறேன்டா எந்த ஹாஸ்பிட்டலாலேயும் எந்த டாக்டராலையும் பண்ண முடியாத அந்த வேலைய நான் பண்ணி காமிக்கிறேன்டா சிம்மாசனி சம்பூரணி சிருங்கார கலை ரூபிணி ஜெய வீர தீரி நீயே படவேட்டு பத்தினி படை வீட்டு மத்தினி சத்குண தயாபதி அப்பா கிட்ட போறேன் பாத்தீங்களாடா இவனை கோமால இருந்து எப்படி எழுப்பி கொண்டு வந்திருக்கேனே இவனை வச்சு உங்க அப்பா கிட்ட உண்மையெல்லாம் சொல்லி நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த கார்த்திகை பொழந்துருவோம் அவ மட்டும் எழுந்தானே நீ போயிடுவ கோமாவுக்கு Okay, Dad. Bye. Hello. I am Raj. Kartika nambi vanda first dummy nane, second dummy nee.
போத் ஆர் டம்மீஸ். என் டைரக்ஷனை ஃபாலோ பண்ணேன்னா அந்த கார்த்திகை ஃபூல் ஆக்கிரலாம். உன் லவ்ல நீ ஜெயிக்கலாம். கம் ஆன் ஃபாலோ மீ. ஓகே. ஃபாலோ மீ ஆர். என்ன டைரக்ஷன் பண்றான்? நான் இந்துவ பாக்குறதுக்கு அவ ரூம் குள்ள போயிருந்தேன். இந்து எங்க இருக்கானு அங்கன்னு தேடிட்டு இருக்கும் போது எனக்கு பின்னால இருந்து ஓடி வந்த இந்து என்ன அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டா. அவ கட்டி பிடிச்சதுல நான் என்னையே மறந்துட்டேன். சடனா நான் திரும்பி பார்த்தேன். அப்பதான் இந்து வெக்கப்பட்டுக்கிட்டேன். சாரி கார்த்திக், வம்சேன நான் நினைச்சிட்டேன். பரவாயில்ல இந்து, மனுஷன் யாரா இருந்தான் தேங்க்ஸ் வம்சி, உன்னாலதான் எனக்கு இந்து கிட்ட இருந்து. எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. இந்துக்கு நீ என்ன பைத்திய கர்த்தனமான காதல். வா ஒரு பிளான் சொல்றேன் கேளு. இந்து எனக்கு தெரியும் நீ எனக்காக தான் வெயிட் பண்றேன்னு. கம் ஆன் அம்மா. What's wrong with you? இப்படி தான் காதலிக்கிற பொண்ணுகிட்ட பிஹேவ் பண்றது? I did not expect this from you. What happened, Indu? We both are lovers, right? Just get out. அதில இந்து என்ன சொன்னது? என்ன உடைச்சீங்க? Please, வம்சிய வெளிய போக சொல்லு கார்த்திக். அட என்னாச்சு இந்து? சின்னவ வெளிய போக சொல்லு கார்த்திக் please. இந்து ஒரு நிமிஷம் அவன் நடிக்கிற இந்து. Actually சொல்லலாம் ஒண்ணு கிடையாது. இங்க வாங்க. நீங்க வாங்க இங்க இருந்து நம்ம வெளியில வாங்க. வாங்க போங்க. Stupid நீ தலை போ போ. என்னாச்சு இந்து? கார்த்திக் என்ன ஹக் பண்ண வரோம். அவனை யாரு என்னன்னு தெரியாம அவ ஹெல்பிங் நேச்சரை பார்த்து நான் உண்மையா காதலிச்ச. ஆனா அவன் என்ன பண்ணான்னு பாத்தியா? காதலிச்ச பொண்ணுனா பசங்களுக்கு இவ்ளோ கேவலமா கார்த்திக்? தப்பு இந்து, பசங்க ஒரு தடவை கமிட் ஆயிட்டாங்கன்னா காதலிக்கிற பொண்ண இதயத்துல வச்சு பாத்துப்பாங்க. வம்சி யுஎஸ்ல இருந்து வந்திருக்கிறதுனால அவன் இந்த கல்ச்சருக்கு பழகி இருக்க மாட்டான். நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன், நீ ரிலாக்ஸ் ஆரு. என்னடா வம்சி, உன் ஃபர்ஸ்ட் இம்ப்ரஷனே இந்து கிட்ட இவ்வளவு வஸ்டா போச்ச? ஏன்டா நான் சொன்னதெல்லாம் உண்மையா போயான்னு கூட தெரிஞ்சுக்காம இவன் பேச்ச கேட்டு ஏன்டா இப்படி பண்ண? டே ராஜா, டே ராஜா, டே ஐடியாலாம் மூல இருக்கிறவன் குடுக்கறதுரா? உன்ன மாதிரி அரை மெண்டலுங்களா இல்ல? நான் வரட்டுமா? அது அரை மெண்டல இடிவா. எனக்கு ஒரு டவுட், உள்ள இருந்து அவ்வளவு பயங்கரமா சத்தம் வந்துச்சு, அவ்வளவு பலமா வாடிச்சா? இப்படித்தான் அடிச்சா போயும். எதிர்கால புது தம்பதிகளோட எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடணும்னு என் பொண்டாட்டியோட ஆசை. ஹாய் எவ்ரிபடி. என்ன மாமா, கல்யாண ஏற்பாடெல்லாம் நல்லபடியா நடக்குது இல்ல? அதுவா புரிஞ்சிருச்சு மச்சான், உங்களுக்கு தான் லேட். என்ன பிரபாகர், அந்த டாக்குமெண்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சா? அது இன்னும் ரெண்டு நாள்ல ரெடி ஆயிரும் மாமா. என்னாச்சு என்னாச்சு? கடிக்கணும் மச்சான். தண்ணி குடிங்க. பெரியயா மச்சா, என்னாச்சு? கொஞ்சம் தண்ணி குடுப்பா. என்னாச்சு பாரு. நீங்க போக டாக்டர் சொல்லுங்க. சீக்கிரம் சீக்கிரம் போன் பண்ணுமா? சரி டாக்டர், எதுக்குப்ப இந்த டிராமா? நீங்க இத்தனை நாளும் பிரிஞ்சிருந்தீங்களே தவிர உங்க சொந்த எதுவும் அறந்து போகல சார். இவ்வளவு நாள் நான் உன்னை தப்பாவே புரிஞ்சுக்கிட்டேன், என்ன மன்னிச்சிருமாமா? நேரம் இப்ப 11 மணி, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கானுங்க. இப்போ அந்த கோமால இருக்கிறவனை தூக்கிட்டு போய் பெரியவர்கிட்ட நிப்பாட்டணும். அரே கண்ணா,
முண்டக்கண்ணா எந்திரிடா, உன்னை எப்படி எழுப்பணும்னு எனக்கு தெரியும்டா. ஹோம் கிரீம் ஐஸ்கிரீம் இந்த குடி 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 குடி. இப்படி சரக்கு கொடுத்தா நீ எந்திரிப்பேன்னு எனக்கு தெரியும்டா. இந்த சிம்பிள் ட்ரீட்மெண்ட் டாக்டர்ஸ் கூட தெரியாதுடா. டேய் டாக்டர், எஸ் ஐ அம் டாக்டர், டாக்டர் சைக்கியாட்ரிஸ்ட், டேக் திஸ். ஏடாடே, நான் உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு கோமாலேருந்து எழுப்பி கூட்டு போறேன், உங்க அண்ணன் நீங்க எல்லாம் வந்து மறுபடியும் உன்னை கோமா ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுறாங்கடா. ஆமா டாக்டர், நான் கரெக்டா உங்க அப்பா இருக்கிற ரோட் மேப்ல உன்னை கூட்டு போறேன், என் கூட வந்துரு. ஆனா நடுவுல இவனுங்க யாராவது கண்டுபிடிச்சு தொலைச்சிட்டா மறுபடியும் கோமாக்கு போன மாதிரி. அப்பா வெரி குட், கோமால இருந்தாலும் எவ்வளவு சிங்கிள் இருக்கடா. கமான் ஃபாலோ மீ. இந்த குள்ள சொன்ன மாதிரியே செஞ்சிட்டான். இவனுங்க இப்ப பெரிய கிட்ட போட மொத்தமா நாசம் ஆயிடுமே. இவனுங்களை எப்படியாவது தடுத்தானோ. என்ன சார் ஆச்சு உங்களுக்கு? யாராவது அக்கேஷனா தான் சரகடிப்பாங்க. நீங்க என்ன ஃப்ரஸ்ட்ரேஷன்ல குடிச்சிட்டு இருக்கீங்க? அந்த குள்ளனாலதான். அந்த குள்ளன் என்ன நீங்க சொல்றது? அந்த ராஜுவே? ஆமா அவன்தான். என் பொண்ண தூக்கிட்டு போனதும் இல்லாம இன்னொரு பொண்ணு இருந்து அவளையும் தூக்கிட்டு போறான்னு எங்கிட்டே சொல்றான். அதனாலதான் குடிக்கிறேன். அவனை என்னைக்காவது போட விட மாட்டேன். என்னைக்காவது எதுக்குங்க? இப்பவே போட்டலாம் வாங்க. வீட்டுல எல்லாரும் இருக்காங்களே? இப்ப எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த குள்ளன் இப்ப கூட வெளியில தான் இருக்கான். அதோ அங்க பாருங்க, இந்தாங்க கத்தி. அதோ உங்க பாடி போட்டுங்க. இன்னைக்கு செத்தடா நீ. டேய் பிரபாகர், இன்னைக்கு அந்த குள்ளனை நான் போட போறேன்டா. நாளைக்கு அவன் பணத்தை தன் மாமாவுக்கு நான் காணிக்க வைக்க போறேன். உன் மாமா வந்துட்டு இருக்கான், என்ன கொன்றுவான். ஏன் மாமாவா? இப்ப உனக்கு அந்த டீடைல் ரொம்ப முக்கியமா. நீ ரூம்ல போய் கோமாலே, நான் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிறேன். தம்பி, இன்னைக்கு ராத்திரி இந்துவ கிட்னாப் பண்ணி இங்க இருந்து தூக்கிட்டு போயிருவோம். அந்த கார்த்திக் குறுக்க வந்தா போட்டு தள்ளிடுவோம். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கார்த்திக்கு அநியாயம் நடக்க விட்ட மாட்டேன்டா. தொலைஞ்சிங்கடா எல்லாரும். பாப்பா, பாப்பா, அப்பா என்ன கதவு தட்டுறாரு? ஐயோ, அண்ணங்களா வந்துட்டாங்களே. சின்ன தம்பி எதுக்காக இங்க இருக்கா? அப்பா எங்க காணும்? அப்ப கதவை யாரு தட்டினது? ஏதோ தப்பா இருக்கு. முதல்ல தம்பிய ரூம கூட்டிட்டு போவோம். கோமால இருந்தாலும் வெயிட்டா தான் இருக்கும். தப்பிச்சு போயிட்ட அந்த பரதேசி நாய். ஹலோ, இது யாரா? ஹலோ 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 ஹலோ, என்னால மயக்கத்துக்கு போயிட்டா. ஒருவேளை மறுபடியும் கோமாக்கு போயிட்டானா என்ன? டாக்டர் நீங்களா? வேற யாரும் நான் செக் பண்ணிட்டேன். டேய் தம்பி, உனக்கு ஆக்டிங்ல நல்ல ஃபியூச்சர் இருக்குடா. உன் மாமா என்ன அல்சேஷன் நாய் மாதிரி பின்னாடியே துரத்திட்டு இருக்கான். உன்னை உங்க அப்பா கிட்ட கூட்டு போறவா. யாரா அவன் இப்படி துரத்திட்டே வர? ஹச்சி டாக் மாதிரி நீ கோமாக்கு போயிடு போ. என்னப்பா அங்க பாக்குறீங்க?
நான் தான்ப்பா உங்க செல்ல பையன். என்கிட்ட பேசுங்கப்பா. அப்ப பேசுங்க, என்கிட்ட பேசுங்க. அப்படியே அங்க இந்த ட்விஸ்ட நான் ஓபன் பண்ண போறேன். உன் வீட்டுல இருக்கிறவங்க பல்பு உங்க அப்பாவுடைய பிரெயின் வெடிச்சு போயிடுறான். ஓகே பெரியவரே, நல்லா ஆக்ட் பண்றீங்க தம்பி. பெரியவருடைய ஃபேமிலி, கம் ஆன் இமிடியட்லி, கம் ஆன். ஐ சே ஏண்டா கோமாளி பயல, வால இருந்த குரங்கு மாதிரி ஏன் கத்திக்கிட்டு இருக்க? வால இருந்த குரங்கு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கனா சொல்றான் பாரு. தும்பிக்கு இல்லாத யானை மாதிரி இருக்க நீ. ஆக்சுவலா உன் சைஸுக்கு ரெடிமேட் டிரஸ் கிடைக்குமாடா? பல்லு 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 கடிக்காத, உடம்பு எரியுதீங்க. டேய் ராத்திரி 11 மணிக்கு தேட ஆரம்பிச்சு விடிய காத்தால 3 மணிக்கு கிடைச்சடா நீ எனக்கு. டேய் இதெல்லாம் உன் மருமகளாடா, மோகினி பிசாசுரா எல்லாம். உன் பசங்க சரியான சாப்பாடு ராமனுங்கடா, அடிச்சு கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டு கைய பசஞ்சுட்டு உட்காந்துட்டு இருக்கானுங்கடா. உங்க வீட்டுல ஒரே ஒருத்தன் யாராவது நல்லா இருக்கான்னா அது இந்த வெள்ள டிரஸ் போட்ட வெள்ள மனசுக்காரன் தான்டா. டேய் ஹெட்லைன்ஸ் நான் படிச்சிட்டேன், மெயின் நியூஸ் இவன் சொல்லுவான்டா. தம்பி தங்கம் நீ சொல்லுப்பா, சொல்லு உங்க அப்பாவுக்கு உண்மையெல்லாம் சொல்லு. ஏய் லேட் ஆகுதுப்பா, சாப்பிட்டு படு, தூங்கல சொல்லேன்பா. பேச மாட்டேங்கிற தம்பி. டேய் இப்ப நீ சொல்லன்னு வைய, நான் இப்ப எனக்கு ஒரு கிளாரிட்டி வந்துருச்சு. இவன் எந்திரிக்க போறதும் இல்ல, நான் போக போறதும் இல்ல. அன்னைக்கு அவனுக்கு காட்டின போட்டோ தானே இது? என்ன போட்டோ ஏதாவது அந்த பக்கம் வந்ததா? என்னடி பதிலியே காணோம், அது அந்த சுண்டலியா இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏய் அந்த போட்டோ இந்த பக்கம் வந்துச்சா? வரல. எங்க நீ வேலை பாரு, வேலை பாரு, இல்லன்னா பசியில நாங்க தான் சாகணும். உங்க பிள்ளைய அடிச்சது நான் தான் தெரிஞ்சோம், நீங்க எதுக்குமா சொல்லாம இருக்கீங்க? தம்பி இப்ப எனக்கு வேண்டியதெல்லாம் என் பிள்ளை அடிச்சது யாருங்கிறது எல்லாம் இல்ல. நின்னு போன என் பொண்ணோட கல்யாணம் நடக்கணும். எனக்கு 4 பிள்ளைங்க இருந்தும் கூட நடத்த முடியாத என் பொண்ணு கல்யாணத்தை கடவுள் கொடுத்த இந்த பிள்ளையால நடக்குங்கிறப்போ ஒரு பொண்ணோட தாயா நான் சொல்ல முடியாது. ஹலோ, குட் மார்னிங் சார். சிபிஐ ஆபீசர் சிவநாராயணன் ரிப்போர்ட்டிங் சார். இப்பதான் பெரிய ஐயா வீட்டுக்கு வந்திருக்கோம் சார். மக்கள் கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச 1000 ஏக்கர் இடம் பெரிய ஐயா பேர்ல தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சோம் சார். ஒன் இங்கே இருந்து அப்சர்வேஷன் பண்ணி பெரிய ஐயாவை அரெஸ்ட் பண்ணிடுறோம் சார். அதுக்கப்புறமா சின்ன ஐயா பேர்ல என்கொயரி ஆரம்பிச்சிடும் சார். திஸ் இஸ் கிரிட்டிக்கல் ஆர்டிகல், சிபிஐ இன்ஃபர்மேஷன் சார். சிபிஐ ஒர்க் அவுட் ஆயிடுச்சு மாமா. மாமா சிபிஐ காரங்க வந்திருக்காங்க, அந்த 1000 ஏக்கர் யார் பேர்ல இருக்கு அவங்க அரெஸ்ட் பண்ண போறாங்க. இவனுக்கும் தெரிஞ்சு போயிடுச்சா? இப்ப என்ன பண்றது? உடனே அந்த பத்திரத்தை எல்லாம் என் பேருக்கு மாத்திருங்க மாமா. உங்களை அரெஸ்ட் பண்ணாங்கன்னா நம்ம ஃபேமிலிக்கே ஒரு பெரிய துணை இல்லாம போயிரும் மாமா. அதுவே நான் ஜெயிலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, வெளியே கொண்டு வரதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே. நான் உன்னை மோசம் பண்ணலான் இருந்தேன், ஆனா நீ எனக்கு நல்லது நினைக்கிற. தப்பு பண்ணிட்ட மச்சா, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. இங்க பாரு மச்சா, இருந்தா 2 பேரும் வெளியே இருக்கணும், இல்ல 2 பேரும் ஜெயிலுக்கு போலாம். நாம ஒண்ணு பண்ணலாம். எந்த மக்கள் கிட்ட இருந்து நீங்க அந்த நிலத்தை எழுதி வாங்குனீங்களோ அவங்க கிட்ட அதை கொடுத்துருங்க. அது எப்படி தம்பி? எழுதுறதுக்கு 1 2 1000 ஏக்கர் பெரியயா. உங்க தாத்தாவை பத்தி நீங்க பெருமையா சொல்லுவீங்கல்ல,
அவர் மக்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினது அவர்கிட்ட இருந்த பணத்துக்காக இல்ல, அவரோட புத்திசாலித்தனத்துக்காக. நம்ம முன்னோர்களோட பெருமை எல்லாமே வெறும் செயல்ல மட்டும் இருக்கக்கூடாதுங்க, மக்கள் மனசுலயும் இடம் பிடிக்கணும். ஜெயிலுக்கு போனீங்கன்னா எவ்வளவு சொத்து இருந்தோம் என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? உங்க குடும்பம் எல்லாம் சந்தோஷமா இருக்குமா என்ன? இருந்தாலும் இந்த வயசுல உங்களுக்கு தேவைப்படுறது 1000 ஏக்கர் நிலம் கிடையாது, 1000 பேரோட ஆசிதான். இது வரைக்கும் எங்களுக்கு பயந்து தலை குனிஞ்சவங்களை தான் பாத்துருக்கோம். முதல் முறையா தலை நிமிந்து நல்லதை எனக்கு நீ தான் சொல்ற. நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம். கேட்டிங்கல்ல எங்களுக்குள்ள வந்த இந்த மாற்றத்துக்கு எந்த தெய்வம் காரணம்னு? அந்த தெய்வம் வேற யாரும் இல்ல, இதோ இவன்தான். கனவுகள் யாவும் இன்று கண் முன்னால் பழித்திடும் நீர காண்போமே உன்னால் ஜென்மங்கள் வேண்டும் இது போலே இன்னால் மகிழ்ந்திடுதே பொன்னான பொன்னால் வந்தாரே யாவும் வந்தாரே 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 ஐயாவும் வந்தாரே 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 ஐயாவும் வந்தாரே தந்தனாரே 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 ஹே தந்தனாரே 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 ஹே தந்தனாரே தந்தனாரே சொந்தம் ஒன்று கண்டு கொண்டேன் பாட்டு பாடி ஆட்டவோட உள்ளம் கேட்குதே ஹே தந்தனாரே தந்தனாரே வண்ண வீசி வானம் தூர மேகமெல்லாம் மேளம் விட்டு உள்ளம் கேட்குதே ஹே ரத்தினங்கள் சுத்தி நிற்கும் சொந்த வந்தம் கூடி நிற்கும் மண்ணிறங்கி சூரியன் தன் வந்து நின்றாளே ஹே மானவென்றும் வீரமென்றும் வாழ்ந்து வந்த சோழ வம்சம் நாலு பக்கம் ஏந்து நிற்கும் வீர தீரந்தி வந்தானே ஹே பூலோகம் பாடிடுமே நம் வம்சம் போற்றி
onetamilmv.vin. ஹலோ கார்த்திக், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும். நான் ஒரு ரூமுக்கு வரேன். என்னடி பர்சனலா பேச போறியா? ஏய் இந்த நில்ல, இந்த நில்ல, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க. நீ ஆடுறது போடுறது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க. ஐயோ, நம்ம தாத்தா கிஃப்டா வாங்கினதை உடைச்சிட்டாங்க. மன்னிச்சிருங்க பெரியய்யா, அந்த பொம்மையை உடைச்சது நான் தான். உடைச்சது இவனே தான். எங்க தாத்தா காலத்துல இருந்து நாங்க அதை பத்திரமா பாதுகாத்துட்டு வரோம்டா. அத உடைச்சது யாரா இருந்தாலும் சரி, உயிரோட விட மாட்டேன். தெரியுமா, என் பொண்ணு இன்னைக்கோ நாளைக்கோ உன்கிட்ட ஐ லவ் யூ சொல்ல போறா. ஆனா அதுக்குள்ள இதுல உனக்கு ஒரு ஷார்ட் பிலிம் காட்டுறேன். உங்க பிள்ளை அடிச்சது நான் தான் தெரிஞ்சோம். நீங்க ஏமா சொல்ல மாறீங்க தம்பி. இப்ப எனக்கு வேண்டியதில்ல, என் பிள்ளை அடிச்சது யாருங்கிறது இல்ல. நின்று போன என் பொண்ணோட கல்யாணம் நடக்கணும். என் பொண்ண லாக் பண்றதுக்கு நீ டெக்னிக்க யூஸ் பண்ண, உன்னை லாக் பண்றதுக்கு நான் டெக்னாலஜியை யூஸ் பண்ண. இப்ப இந்த வீடியோவை அந்த பெரியவர்கிட்ட காட்டினா உன் கல்யாணத்தோட அவ பொண்ணு கல்யாணத்தையும் நிறுத்தி சொந்த ஃபேமிலியின கூட பாக்காம எல்லாரையும் வெட்டிடுவான். பெரிய ஐயா பொண்ணோட கல்யாணம் நிக்க கூடாது. என் பொண்ணு கல்யாணம் உன் கூட நடக்கவே கூடாது. நடக்காது.
சபாஷ். உன் கமிட்மெண்ட் எனக்கு பிடிச்சிருக்கு. எவனோ ஒருத்த பொண்ணோட கல்யாணத்துக்காக உன் காதல நீ விட்டு கொடுக்கறியா? நான் விட்டு கொடுத்துறேங்க. விட்டு கொடுக்கிறதுக்கு நீ செஞ்ச தப்பு என்னடா? ஒரு பொண்ணுக்கு நியாயம் தாண்டா பண்ண. இருந்தாலும் இன்னொரு பொண்ணோட கல்யாணம் நிக்காம நடக்கணுங்கிறதும் என்னோட கடமை தானப்பா. கட்டின புருஷன் பெத்த பிள்ளைங்களை கூட நம்பாம அவங்க பொண்ணோட கல்யாணம் நின்னதுக்கு நான் தான் காரணம் தெரிஞ்சு கூட அந்த அம்மா என்னதான் நம்பிக்கிட்டு இருக்காங்க? அப்ப அப்படிப்பட்டவங்களுக்கு நான் எப்படிப்பா நம்பிக்கை துரோகம் பண்றது? அதனாலதான் இந்த கல்யாணத்துல சம்பந்தப்பட்டிருக்கிற ரெண்டு பேரோட வாழ்க்கை, ரெண்டு தாயோட ஆசைகள், ரெண்டு குடும்பத்தோட பந்தம், இது எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்புன்னு நினைச்சேன். இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம் நடக்க போதுன்னு சந்தோஷமா இருக்கிற இந்த வீட்டுல மறுபடியும் கண்ணீரை கொண்டு வந்துடக்கூடாதுன்னு இந்துக்கு அதுல வேணான்னு சொன்னப்பா. ஆனா எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் ஆயிரம் பிரச்சனை. மனசுல இருக்கிற கவலை முகத்துல தெரிஞ்சா எங்க புரிஞ்சிருமோங்கிற பயத்துல நரகத்தை அனுபவிச்சுக்கிட்டே சிரிச்சு நடிச்சுக்கிட்டு இருக்கப்பா. ஒவ்வொரு மணி நேரத்திலயும் கண்டத்தை தாண்டி இந்த கல்யாணத்தை மண்டபம் வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். அம்மாவோட ஆசையை விட அந்த ரெண்டு அம்மாவோட வாழ்க்கை தான் முக்கியம்னு தோணுச்சு. அம்மா உயிரை கொடுத்தாங்க, வாழ்க்கையை கொடுத்தாங்க, என் வார்த்தைக்கு மரியாதை கொடுப்பாங்கிற தைரியத்துல இதை செஞ்சிட்டாம்பா. உன் ஆசையை நிறைவேற்ற முடியாம போயிருச்சுமா? என்ன மன்னிப்பியாமா? என் அண்ணன் பொண்ணு என் வீட்டுக்கு மருமகள் ஆகலையேங்கிற கவலையே தவிர என்னோட புள்ள இன்னும் ரெண்டு தாய்க்கு பிள்ளைய ஆனானேங்கிற சந்தோஷம் தான் இருக்கு. சுமக்கிறவங்களுக்கு தான் கடவுள் பொறுப்பு அதிகமா கொடுப்பாரு. அத மனசார ஏத்துக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அவர் நல்லதுதான் பண்ணுவாரு. என்ன நடந்துச்சு? உங்க சின்ன பையன் அடிச்சது இவன்ல, என் பொண்ணை இவனுக்கு கட்டி வைக்கணும்னு நாங்க எல்லாரும் நாடகம் ஆடணும். உண்மையிலேயே உங்க பையன் அடிச்சது யாரு தெரியுமா? அந்த கார்த்திக் தான். நாடகம் ஆடாத. நாடகம் எல்லாம் ஒண்ணு இல்ல ஐயா, இங்க பாருங்க பாருங்க. உங்க பிள்ளை அடிச்சது நான் தான் தெரிஞ்சு எதுக்காக சொல்லாம இருந்தீங்க? அந்த கார்த்திக் எங்க இருந்தாலும் சரி அவனை தூக்கிட்டு வாங்க. எனக்கு தேவையில்லை, நின்னு போன என் பொண்ணோட கல்யாணம் நடக்கணும். நம்ம பிரச்சனைனால தங்கச்சியோட கல்யாணம் நிக்க கூடாது. பிரவீன் எங்களா? என் தங்கச்சி கல்யாணம் பண்ண வைக்க நீ யாரு? என் மேல உள்ள கோபத்தை முழுசா தீத்துக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான டயத்தை நான் தருவேன்டா. பிரவீன் எங்கன்னு சொல்லு.
அவனை கொன்னுட்டு வந்து பேசுறேன், தள்ளி போங்க. இன்னைக்கு நீங்க துப்பாக்கிய கையில புடிச்சுக்கிட்டு நிக்கிறீங்கன்னா அது கார்த்திக் உங்களுக்கு போட்டு உயிர் பிச்சதாங்க. வெளியே இருந்த நம்ம பிள்ளைங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது அவன்தாங்க. நின்னு போன நம்ம பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி வச்சது அவன்தான். ஒரு தாய்க்கு எத்தனை புள்ள இருக்காங்கிறது முக்கியம் இல்லங்க, ஒரு தாயோட மனச புரிஞ்சுக்கிற கார்த்திக் மாதிரி ஒரு புள்ள இருந்தாலும் போதும். நீங்க கார்த்திக கொல்றதா இருந்தா முதல்ல எங்க எல்லாரையும் கொல்லுங்க. தூக்கிட்டு வாங்கடா அவன. உன்னை கொல்றதுக்கு முன்னாடி இவனை என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறவன் யோசனைய கொல்றண்டா. எதிரிய போட்டு அடிப்பட அண்ணன் போட்டு அடிச்சுட்டு இருக்க. உங்ககிட்ட போய் சொன்னதுக்கு எங்களை அடிங்க கொல்லுங்க. எங்க தம்பி அடிச்சது இவன் தான் பா. எங்களை அலைய விட்டு விளையாண்ட இவனை கொன்னிட்டு ஆம்பளைங்க நாங்க நிரூபிக்கிறோம். ஆம்பளைனா பத்து பேரை வெட்டினவனோ இல்ல கொன்னவனோ இல்லடா. வீட்டுல இருக்கிற பொம்பளைக்க மனசை தெரிஞ்சுக்கிட்டவன் தான் ஆம்பளை. வீட்டுல இருக்கிற உங்க பொண்டாட்டிக்கு உங்களையும் என் பொண்டாட்டி என்னையும் நம்பலடா. வெளியில இருந்து வந்த கார்த்திக்க நம்பினாங்க. பகையில கண்ணை மூடிக்கிட்டு நம்ம வீட்டு பொண்ணோட கல்யாணத்தை நாம மறந்துட்டோம். பாசத்தோட அவன் நடத்தி வச்சாண்டா. இங்க பாருங்க தம்பி, நம்ம எல்லாத்துக்கும் அன்பை பகிர்ந்து கொடுக்கறதுக்கு அவன் காதலி அவன் தியாகம் பண்ணிட்டான். கடைசியில இவன் என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு? உங்க அம்மாவோட ஆசைக்காக அவன் அம்மாவோட ஆசையை விட்டு கொடுத்துட்டான்டா. எங்க பொண்ணு கல்யாணத்தை நடத்துறதுக்காக எங்களை எதிர்க்கிற தைரியம் உனக்கு இருக்கு. ஆனா எங்க வீட்லயே ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சோம் எதிரிகளுக்கு நடுவுல நீ சிரிப்பாட இருந்த. நீ தப்பே பண்ணலனாலும் என் கையால அடி வாங்கி நீ தலை குனிஞ்சு நின்ன.
வீட்டோட பெரிய புள்ள மாதிரி பொறுப்ப நீ தோள்ல சுமந்த. ஏன்பா, நாங்க உனக்கு சொந்தமும் இல்ல, நண்பர்களும் இல்ல, யாருன்னே தெரியாத எங்க குடும்பத்துக்காக நீ இதெல்லாம் எதுக்காகப்பா செஞ்ச? என் குடும்பம் உன் குடும்பங்கிறதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லையா, கரெக்ட் எதுங்கிறது எனக்கு முக்கியம். ஒன்னா இருந்த ரெண்டு குடும்பம் பிரிஞ்சதுக்கும் நடக்க வேண்டிய கல்யாணம் நின்னு போனதுக்கும் கூட நான் தானங்கய்யா காரணம். பிரிஞ்சு போன ரெண்டு குடும்பமும் இந்த கல்யாணத்தால ஒன்னா சேரணும்னு தான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணங்கய்யா. எதிரிய கொல்றவன் என்னைக்கு வீரனா நினைச்சு நிப்பான், ஆனா பகைய கொல்றவன் சரித்திரத்துல இடம் பிடிச்சு நிப்பான். நினைச்சீங்களா?